இந்த ப்ரோக்ராம் இப்படி தான் போகும். இந்த பிளேலிஸ்ட்டும் நான் வந்து உங்களுக்கு இப்போ இங்கே சேட்லேயே போட்டுறேன் நான். ஸோ அதை நீங்கள் எடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளேலிஸ்டில் வந்து எல்லா கிளாஸஸ்னுடைய ரெக்கார்டிங்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் 9th சாப்டரில் ஜாயின் ஆகிருக்கீங்க. ஸோ இந்த 9th சாப்டர்லேருந்து நீங்கள் வந்து 8th இப்படிதான் போகும். இந்த பிளேலிஸ்ட்டும் நான் வந்து இப்போ இந்த சேட்லேயே போட்டுறேன். அட்வான்ஸ் லெவல் பண்ணிக்கோங்க. இந்த பிளேலிஸ்டில் வந்து எல்லா கிளாஸஸ்னுடைய ரெக்கார்டிங்ஸ் இருக்கும். நீங்க 9th சாப்டர்ல ஜாயின் ஆகிருக்கீங்க. ஸோ இந்த 9th சாப்டர்ல இருந்து நீங்க வந்து 8 எஸ். ஸோ நான் இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு அந்த குரூப்ல வந்து நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நம்ம பிடிஎஃப் தான் படிச்சுட்டு இருந்தோம், ஹைலைட் பண்ணி படிச்சுட்டு இருந்தோம் எல்லாமே. ஸோ லாஸ்ட் மீட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபுஜி வந்து ஒன்லி ஸ்லைட்ஸ் மாத்திரம்தான் யூஸ் பண்ண வேண்டி இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ எல்லா ஸ்லோகங்களுடைய ஸ்லைட்ஸ் நம்ம வந்து அதோடு சேர்ந்து நிறைய விளக்கங்கள் எல்லாம் இருக்கும், அதையும் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இன்னைக்கு நாம் வந்து பார்க்க போகிறது 9வது சாப்டர். இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே 8 சாப்டர் முடிச்சிருக்காங்க. அதனால அதனுடைய கண்டினியூவேஷனாக உங்களுடைய ஸ்டார்டிங் வந்து 9வது சாப்டரா இருக்கும். முடிக்கும் பொழுது நீங்க 8வது சாப்டர்ல வந்து முடிப்பீங்க. ஓகே. ஸோ நாம இப்போ வந்து அதுக்கு முன்னாடி ஓரியன்டேஷன் நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிந்து கொள்ளணும் இல்லையா? ஸோ அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஸோ எல்லாருமே முன்னாடி வந்து ஸ்ரத்தாவன் செரிமனி அப்படின்னு வச்சு சண்டே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஆரத்தி எல்லாமே பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரவுண்டு, அதாவது மகாமந்திரம் ஜபம் செய்வோம் என்று சங்கல்பத்தை மேற்கொண்டு அதுக்கப்புறம் தான் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலாங் வித் த ப்ரோக்ராம் ஒன்லி டைரக்டாவே அங்கேயே வந்து, ஏன்னா அங்கே வந்து எல்லா லாங்குவேஜஸும் கவர் ஆகிறது இல்லை, ஜென்ரலாக இங்கிலீஷில் சொல்லிடுறோம் நம்ம. அதனால இங்கே வந்து ஸ்பெசிஃபிக்கா நம்ம தமிழுக்கே இருக்கக்கூடிய அந்த இதில் தான் நாம் வந்து பார்க்க போகின்றோம். ஸோ ஒரு நிமிஷம். டே 0 சங்கல்பம் பார்த்துக்கலாம். அது ஓரலாவே சொல்லிடலாம். ஸோ நம்ம பிரபுபாதர் பார்த்தீங்கன்னாக்கா அவரை பற்றி நம்ம கண்டிப்பாக அவருக்கு நம்ம வந்தனைகளை செய்துதான் நம்ம இந்த ப்ரோக்ராம்குள்ள நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் அவர் உலகளாவிய இடத்துல வந்து எல்லா இடங்களிலுமே நிறுவனம்னா அவருடைய செயல்பாடு எப்படி இருந்திருக்கணும், அவருடைய எவ்வளவு ஆக்டிவிட்டீஸ்ல அவர் ஈடுபட்டு இருந்திருப்பார், இந்த அளவுக்கு அவர் வந்து பரப்புறதுக்குனாக்கா அவருடைய வாழ்க்கையிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய, அதாவது மேக்சிமம் டைம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இயக்கத்திற்காகவே தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டார். அதாவது டிரான்ஸ்லேஷன் 80 புத்தகங்கள் வந்து அவர் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கார். அதுக்கப்புறம் 108 இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இஸ்கான் நிறுவனம் எல்லாத்தையுமே அவர் ஸ்தாபிச்சுட்டு 1977ல தான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறை எய்தினார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ அவருடைய பாதங்களுக்கு நாம வந்து கண்டிப்பாக நமஸ்காரங்கள் செய்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ் அவங்களுடைய பாதங்களுக்கும் நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்களை செய்து இந்த ப்ரோக்ராமுக்குள்ள நாம வந்து செல்வோம். அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः.
जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நம்ம பிரபுபாதருடைய பிரணாம் மந்திரத்தை சொல்லி நாம வந்து இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ பிரபுபா பிரணாம் மந்திரம் சொல்லி அவருக்கு நம்மளுடைய பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் யிதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ பிரபுபாத பிரணத்தி மந்திரம். ஸோ எதற்காக பகவத்கீதையில் பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை அண்டர்ஸ்டாண்டிங் கீதா கோர்ஸ் பாத்தீங்கன்னாக்கா எதற்கு இத்தனை லெவல்ஸ் வச்சிருக்காங்க, இத்தனை படிகள் நமக்கு இல்லையா, முதல் படி இரண்டாவது படி அப்படின்ட்டு நம்ம வந்து செல்கின்றோம். ஸோ இந்த முதல் 18 நாட்கள் பாத்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு கிளிம்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறதே, புரிந்து கொள்ளணும். எஸ், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, பகவத்கீதையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத வந்து தெரிந்து கொள்ளணும் என்பதுதான் பேசிக் அப்ஜெக்டிவ் என்ன அப்படிங்கறத பத்தி தான் நம்ம பார்த்தோம். இந்த செகண்ட் லெவல்ல பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி பகவத்கீதை வந்து நம்ம வந்து டீட்டெயிலா படிக்க போகின்றோம். மூன்றாவது லெவல் போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஈஷோபனிஷத், நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் நெக்டர் ஆஃப் டிவோஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உபதேசாமிரதம், அதுக்கப்புறம் பக்தி ரசாமிரத சிந்து, அதுக்கப்புறம் வந்து ஈஷோபனிஷத், இந்த 3 புத்தகங்களை இன்னும் நம்ம படிப்போம். அதுக்கப்புறம் 4வது லெவலுக்கு போகும்பொழுது இந்த 4 புத்தகங்களும் வந்து படிக்கணும். இது வந்து இந்த பக்தி சாஸ்திரி ப்ரோக்ராம், டீச்சர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து போறது. ஸோ பிற்காலத்துல நீங்க எல்லாம் கூட ஒரு டீச்சர் ஆகணும், ஒரு ப்ரீச்சர் ஆகணும்னா இது எல்லாத்தையுமே வந்து நீங்க வந்து தெரிந்து கொள்ளணும். ஸோ இன் மை புக்ஸ் the philosophy of Krishna consciousness is explained fully. So if there is anything which you do not understand, then you simply have to read again and again. By reading daily, the knowledge will be revealed to you, and by this process your spiritual life will develop. இது வந்து யாரு சொல்லியிருக்கிறது? ஃபவுண்டர் ஆச்சாரியா, அதாவது நிறுவன ஆச்சாரியார் என்று யாருக்கு இருக்குன்னா ஒன்லி பிரபுபாதருக்கு மட்டும்தான் அந்த டைட்டில் உண்டு. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது லெட்டர் டு பகுரூபா அப்படிங்கிறவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 1974 எழுதின லெட்டர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வந்து என்னுடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது, அதாவது பிரபுபாதருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுது கிருஷ்ண உணர்வை பற்றி பாத்தீங்கன்னாக்கா அவங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்படியும் அவங்க படிக்கும்பொழுது ஒரு வாட்டி படிக்கும்பொழுது புரிந்து கொள்ளவில்லை என்றால் மறுபடியும் படிக்கும் பொழுது பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வேண்டிய ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா he will be revealing actually. ஸோ அவர் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்தே பரமாத்மா ஸ்வரூபத்துல இருந்து நமக்கு அந்த ஞானத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வழங்கிட்டே இருப்பார். ஸோ அப்பொழுது அந்த ஞானத்தை நாம விருதி செஞ்சுட்டு இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து நாம வந்து முன்னேற்றமாக பாதையில எடுத்து செல்ல முடியும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதற்காக நாம இந்த பகவத்கீதையை வந்து டிஃப்ரெண்ட் லெவல்ஸ்ல படிக்கின்றோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம். லெவல் 2 அதுக்கு என்ன ப்ரீ ரிக்வெஸ்ட், என்னென்ன தேவைப்படுகின்றது. முதல் கண்டிஷன் என்னன்னாக்கா 108 மணிகள் கண்டிப்பாக நீங்க ஜபம் செய்யணும். ஒரு நாளைக்கு வந்து 108 டைம்ஸ் வந்து ஹார்ட்லி 10 நிமிஷம் தான் ஆகும். ஸோ நீங்க வந்து அந்த 10 நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களது இல்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு படைத்த பகவான், நமக்கு நன்மைகள் எல்லாம் வாரி வழங்கியிருக்க பகவான், அந்த கருணாமூர்த்தியை நினைப்பதற்கு நாம ஒரு 10 நிமிடத்தை ஒதுக்குவதுல எந்த தவறும் இருக்காது இல்லையா. ஸோ நம்ம ஃபேமிலிக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 15 மணி நேரம் கூட உழைப்போம். அந்த 15 மணி நேரத்துல ஒரு 10 நிமிஷம் பகவான், நம்மள படைச்ச பகவானுக்காக நாம ஒதுக்கும் பொழுது நமக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நல் பாதையில் போகக்கூடிய மார்க்கம் நமக்கு கிளியரன்ஸ் வருது. ஸோ கம்ப்ளீட்டட் பாத்தீங்கன்னாக்கா 18 நாட்கள் ப்ரோக்ராமையும் நாங்க வந்து குவிஸோட முடிச்சிருக்கணும்.
அதாவது நீங்க 2 விதமான டிவோட்டிஸா இருப்பீங்க. ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சீரியஸ் ஸ்டடி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லெவல் 2ல இருந்து லெவல் 3க்கு போகக்கூடிய அந்த நிலையில போகிறவங்க அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். இல்ல நான் வெறுமனே அட்டெண்டியா மட்டும்தான் இருக்க போறேன், நான் வெறும் பகவத்கீதை மட்டும் முழுமையா புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவா பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி லிசனிங், அவ்வளவு அட்டெண்டியா இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து எந்த இதுவுமே சொல்றது கிடையாது. ஜஸ்ட் தே கேன் ஜாயின் அட்டெண்ட். ஆனா அவங்க லெவல் 2ஓட லாஸ்ட். லெவல் 3க்கு போறவங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் முடிச்சு சப்மிட் பண்ணி அங்க லெவல் 2 சர்டிபிகேட் எடுத்த பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா லெவல் 3க்கு எலிஜிபிள். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாப்டர் ஒரு வாரம் 2 நாட்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பகவத்கீதை எடுக்கின்றோம். சாட்டர்டே, ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே 4 மணிக்கு. ஆனா ஒரே சாப்டர் மட்டும்தான் நாம வந்து இந்த ஒரு வாரத்துக்கு வாசிப்போம். அது மாதிரி 18 வாரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 18 அத்தியாயங்களை நாம வந்து படிக்க போகின்றோம். நீங்க இதுக்கு என்ன பண்ணணும்னாக்கா கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கு முன்னாடியே வேதா பேஸ்லயும் இருக்கு, உங்ககிட்ட வந்து புக் இருந்தாலும் எந்த சாப்டர் நான் எடுக்க போறேனோ அந்த சாப்டரை வந்து நீங்க ஒரு வாட்டி வாசிச்சுட்டு வாங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு இங்க என்ன சொல்லுறோம் அப்படிங்கறது வந்து ஈஸியா புரிந்து கொள்ள முடியும். கிளாஸஸ் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து மேண்டேட்ரி வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் வந்து சீரியஸ் ஸ்டடி பண்றீங்களோ அவங்களுக்கு அட்டெண்டன்ஸ் மேண்டேட்ரி. ஸோ அவங்க வந்து இந்த ஜூம்ல தான் வந்து லாகின் பண்ணணும். ஜூம்ல லாகின் பண்ணும் பொழுது அவங்களுடைய அந்த லாக்ஸ்ல இருந்து அவங்களுடைய அட்டெண்டன்ஸ் நாங்க எடுத்துடுவோம். அதுக்கப்புறம் நீங்க வந்து when you are doing the assessment அங்கேயும் வந்து நீங்க வந்து மார்க் பண்ண வேண்டியிருக்கும். அசஸ்மெண்ட் பாத்தீங்கன்னாக்கா குவிஸ் 1ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து எம்சிக்யூஸ் மல்டி சாய்ஸ் கொஸ்டின்ஸ் செலக்ட் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணீங்க, மார்க் வரும். இங்க அப்படி கிடையாது. 2-3 வரி ஆன்சர் இங்க எழுத வேண்டியிருக்கும். கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் நீங்க எழுத வேண்டியிருக்கும். ஆன்சர் எழுதின பிறகு நீங்க வந்து செக் அப்படின்னு போட்டு நீங்க கீழே பார்க்கும்போது சப்மிட் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அதற்கான ரைட்டான ஆன்சரும் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு ராங் ஆன்சரா கூட தெரிஞ்சாலும் ஆனா உங்களை சப்மிஷன் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இது வந்து சிமிலர் ஆன்சரே நீங்க எழுதியிருந்தாலும் அங்க ஒரு வேர்ட் பை வேர்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் செக் பண்ண முடியாது. இட் இஸ் அன் அசைன்மெண்ட், இது குவிஸ் கிடையாது அப்படிங்கறத வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க இந்த குவிஸ் ஈக்குவலண்டா தான் இதை சப்மிட் பண்ணும்பொழுதுதான் அந்த லாஸ்ட் 18வது அத்தியாயம் முடிஞ்ச பிறகு நீங்க வந்து அங்கேயே சர்டிபிகேட் வந்து டவுன்லோட் பண்றக்கூடிய ஆப்ஷன் வந்து எப்படி உங்களுக்கு குவிஸ் லெவல் 1ல இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். ஈவன் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பேட்சஸ் நீங்க எல்லாருமே டேஷ்போர்ட்ல பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 18வது அத்தியாயம் முடிஞ்ச பிறகு அங்கேயே நீங்க வந்து சர்டிபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் அது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து இது வந்து சங்கல்பம். இப்ப நீங்க எல்லாருமே என்னோட சேர்ந்து இந்த சங்கல்பத்தை நீங்க மேற்கொள்ளணும். ஸோ யார் வந்து என் பின்னாடி சொல்ல போறீங்கன்னாக்கா பத்மா மாதாஜி. ஸோ ப்ளீஸ் அன்மியூட் யுவர் செல்ஃப். ஸோ அன்மியூட் பண்ணுங்க. எஸ், நான் சொல்ல போற இது சங்கல்பம் எல்லாருமே மியூட்ல இருந்துட்டு சொல்லுங்க. என் பின்னாடி பத்மா மாதாஜி சொல்லுவாங்க. ஓகே. ஸோ நான் தினம்தோறும் ஒரு மாலை ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை தவறாமல் ஜெபிப்பேன். மேலும் கீதை வகுப்புகளில் தவறாமல் கலந்து கொள்வேன். மேலும் அங்கே நடக்கக்கூடிய வகுப்புகளில் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் ஐ வில் ஆக்டிவ்லி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் அங்கே நடக்கக்கூடிய வகுப்புகளில் டிஸ்கஷன்ஸ்னாக்கா நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சு, அதுல வந்து ஆக்டிவா கலந்து கொள்வேன். கலந்துரையாடல் சுறுசுறுப்பாக கலந்து கொள்வேன். எஸ், ஐ ஷல் ஃபாலோ ஸ்ட்ரிக்ட் மெசேஜிங் எத்திக்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அன்னெசரி திங்ஸ் எல்லாம் நீங்க போஸ்ட் பண்ணக்கூடாது. நான் வாட்ஸ்அப் குரூப்பில் எந்த விதமான ஆடியோ வீடியோ மெசேஜ்கள் போஸ்ட் பண்ண மாட்டேன். மற்ற பிற விஷயங்களை பற்றி ஆடியோ வீடியோக்களை போஸ்ட் செய்ய மாட்டேன். எஸ், அவ்வளவுதான் சங்கல்பம் இதுதான். ஸோ நீங்க எதையுமே நீங்க செய்யக்கூடாது. டவுட்ஸ் இருந்தா மட்டும் நீங்க அங்க கேட்கலாம். ஸோ இல்லைன்னா கிளாஸ்லயே கூட நீங்க கேட்கலாம். ஸோ நீங்க வந்து இங்க நடக்கக்கூடிய கலந்துரையாடல்ல வந்து நீங்க வந்து ஆக்டிவா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஓகே. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதாவது இருந்தாலும் நீங்க இந்த இதுல வந்து ரீச் அவுட் ஆகலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய நம்பர், ஸோ இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுடைய இது குவிஸ் லிங்க். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போறேன். ஸோ யாருக்காவது வந்து குவிஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பத்மா மாதாஜி
உங்களுடைய இமெயில் ஐடி எனக்கு இந்த சாட்ல போடுங்க. நான் உங்களதே நான் பண்ணறேன். நான் சரி இந்த சாட் விண்டோல போடுங்க. விஜய் என்னுடைய நம்பர் வேணுமாண்டா? இல்ல இமெயில் ஐடி கொடுங்க. நான் உங்களுக்கு ஒரு அக்கவுண்ட் கிரியேட் பண்ணி தரேன். உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க 18 days ப்ரோக்ராம் இருக்கு இல்லீங்களா? யூ ஹேவ் தட் கிரெடென்ஷியல்ஸ், குவிஸுக்கு கிரெடென்ஷியல்ஸ் இருக்குல்ல? ஹலோ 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 மேடம். உங்களுக்கு ஆல்ரெடி கிரெடென்ஷியல்ஸ் இருக்குல்ல மாதாஜி? இருக்கு மேடம். அதையே கொடுங்க. சரி. இங்க வந்து எனக்கு மட்டும் டைப் பண்ணுங்க. எனக்கு மட்டும் டைப் பண்ணுங்க. நான் எடுத்துக்கிறேன். சேம் கிரெடென்ஷியல்ஸ் யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து பண்ணலாம். ஸோ நீங்க எல்லாரும் கூட பேரலா iskanmangaluru.comல, ஏன்னா இதை எப்படி என்ரோல் பண்றது, எப்படி குவிஸ் 1 பண்றீங்களோ அதே மாதிரி தான் லெவல் 2ல போயிட்டு நீங்க தமிழ் செலக்ட் பண்ணி அங்க எதே ஆல்ரெடி 18 days கிரெடென்ஷியல்ஸ் இருந்தா அதையே யூஸ் பண்ணி நீங்க வந்து லாகின் பண்ணலாம். எஸ், ஓகே மாதாஜி டைப் பண்ணீங்களா? ஓகே, எஸ் வீரேந்திரன் பிரபு, எஸ் விஜய நாராயண், ஓகே. விஜய நாராயணன் 2004. ஓகே, இது உங்களுடைய இது. மாதாஜி உங்களுடைய பாஸ்வேர்ட், ஓகே மாதாஜி உங்களுடைய பாஸ்வேர்ட் கொடுங்க. நீங்க அப்புறம் வேணா கூட நீங்க மாத்திக்கலாம். You can change your password later on also. பத்மா மாதாஜி டைப் பண்ணுங்க. இருக்கேளா? Okay, I think I'll give yes. Virendran, okay, SV Charu, okay, okay. So இந்த மாதிரி லாகின் ஆயிடுவீங்க. ஸோ உங்களுக்கு லாகின் ஆகலைன்னா நீங்க என்ன பண்ணுங்க, ரெஜிஸ்டர்லேயே பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது செஞ்சீங்களா, நியூ ரெஜிஸ்டர் அதில் போயிட்டு நீங்க செட் பண்ணி இமெயில் செட் பண்ணி எப்படி குவிஸ் 1க்கு பண்ணீங்களோ அதே மாதிரி தான் பண்ணணும். இங்க கூட என்னன்னா நீங்க செலக்ட் பண்ணக்கூடிய அந்த குவிஸ்னுடைய செகண்ட் இது லெவல் 2ல போய் நீங்க தமிழ் செலக்ட் பண்ணுவீங்க. ஓகே, இப்போ வந்து இவருடைய பேர்ல நான் லாகின் ஆயிருக்கேன். கோ டு மை அக்கௌண்ட் இதுல போயிட்டு நீங்க வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து நமக்கு வந்து எல்லா கோர்சஸும் இருக்கும் இல்லையா? ஸோ அண்டர்ஸ்டாண்டிங் கோர்ஸ் டே 0 தெலுங்கு எடுத்துட்டேன் நான். ஒரு நிமிஷம் தமிழுக்கு போகும். இது வந்து ஐ திங்க் ஆல் கோர்சஸ்ல போய் லெவல் 2 தமிழ் பார்த்தீங்கன்னாக்கா லெவல் 2 நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லெவல் 2ல பார்த்தீங்கன்னாக்கா சாப்டர் 1, இந்த சாப்டர் 1 ரேடியோ பட்டனை வந்து நீங்க எல்லாருமே செலக்ட் பண்ணணும். இப்போ ஜஸ்ட் எல்லாருமே வந்து நீங்க தயவு செஞ்சு take this course. Okay, take this course. அதுக்கப்புறம் இந்த ரேடியோ பட்டனை வந்து செலக்ட் பண்ணணும். டேக் திஸ் கோர்ஸ் பண்ணிட்ட பிறகு ரேடியோ பட்டனுக்கு நம்ம வந்து போகின்றோம். ஃபர்ஸ்ட் அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க இப்போ 9வது அத்தியாயத்துல இருக்கீங்க இல்லையா? ஸோ 9வது அத்தியாயத்துக்கு நம்ம டைரக்டா போயிடலாம். இப்போ எல்லாருக்குமே டைரக்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் நம்ம. ஸோ ப்ரீவியஸ் லெசன், ஓகே, it is showing most, okay, it has to be enabled. ஸோ எல்லாருமே எந்த இடத்துல இருந்து ஜாயின் பண்றீங்களோ அந்த இது பண்றதுக்கான இது எனேபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஏன் இப்படி காட்டுதுன்றதை ஒரு வாட்டி நான் மறுபடியும் அட்மின் குரூப்ல கேட்டுட்டு உங்களுக்கு மறுபடியும் வந்து சொல்றேன் நான்.
I'll go back to the course ஃபர்ஸ்ட் சாப்டருக்கே போறேன் நான். ஏன்னா அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே எப்படி நம்ம அந்த குவிஸ் பண்ணமோ அதே மாதிரி தான் இதுவும் காட்டுது. ஸோ இந்த அப்சர்விங் குவிஸ் வந்து நம்ம வந்து இங்க இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் ஸ்டார்ட் குவிஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து இங்கே பார்க்கின்றோம். இது என்னது? ஐ திங்க் இது 18 days காட்டுதே. நான் ராங்கா செலக்ட் பண்ணிட்டேனா? போர்க்களத்தில் fearful. கூகுள் ஃபார்ம்ல தானே கொடுக்கணும். ஓகே, ஒரு நிமிஷம். லெவல் 2 தமிழ். ஒரு நிமிஷம். எஸ், 2ஆம் நிலை. எஸ், இது சாப்டர் 1 ஸ்டார்ட் குவிஸ். எஸ், 2ஆம் நிலை செலக்ட் பண்ணணும் நீங்க. அது ஃபர்ஸ்ட் லெவல் காட்டுறது. ஸோ 2ஆம் நிலை அப்சர்விங் த ஆர்மிஸ் ஆஃப் பேட்டில் ஃபீல்ட், அதாவது பார்த்தீங்கன்னா குருஷேத்திர போரில் படைகளை கவனித்தல். அது வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர். அதுல வந்து என்ன கேட்டது, திருதராஷ்டர் மாமகா என்று சொல்வதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இங்க வந்து எதுக்கு மாமகா அப்படின்னா என்னன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளைகள், அங்கே அவருடைய சுயநலத்தினால் பாத்தீங்கன்னாக்கா பாண்டுவின் பிள்ளைகளை தன்னுடைய தம்பி பிள்ளைகளாக அவர் கருதவே இல்லை. அங்கே அவர்களை வந்து அந்த வம்சத்தோடைய அவர் சம்பந்தம் இல்லாமல் வந்து பேசுகின்றார். அது ஏன்னா அவருடைய சுயநலத்தினால் தன் பிள்ளைகள் மட்டுமே எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த இது பாண்டுவின் பிள்ளைகளை வந்து அந்த வம்ச பாரம்பரியத்திலிருந்தே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா துண்டித்து வைக்கின்றார். ஸோ அந்த இதை வந்து இங்க வந்து ரெஸ்பான்ஸா நம்ம வந்து இங்க வந்து ஐ எம் கோயிங் டு ரைட். நீங்க வந்து இங்கிலீஷ்லயும் எழுதலாம், தமிழ்லயும் எழுதலாம். ஸோ பிகாஸ் ஆஃப் இஸ் செல்ஃபிஷ்னஸ் நான் வந்து ஜஸ்ட் வந்து ஐ எம் நாட் கோயிங் டு சப்மிட். ஆனா ஏதாவது ஒண்ணு ஃபில் பண்ணணும் நான் இப்ப நான். ஓகே, திருதராஷ்டருடைய பிகாஸ் ஆஃப் இஸ் செல்ஃபிஷ்னஸ். ஓகே, நீங்களும் அந்த பர்பட்டை படிச்சு நான் இந்த கிளாஸ் எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா செல்ஃபிஷ்னஸ். ஓகே, செல்ஃபிஷ்னஸ் பாத்தீங்கன்னாக்கா இதை செக் பண்ணணும். இந்த ஆன்சரை நீட்டா ஒரு 2-3 வரி நீங்க தமிழ்லயாவது எழுதலாம், இல்லைன்னா இங்கிலீஷ்லயாவது எழுதலாம். செக் பண்ண பிறகு பாத்தீங்கன்னாக்கா இங்க கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்சர் கொடுத்துருக்காங்க. பாண்டவர்கள் மற்றும் திருதராஷ்டிரன் மகன்கள் இருவரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் திருதராஷ்டிரன் மனம் இங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. அவனுடைய சுயநல எண்ணம் இல்லையா, பொறாமை மற்றும் சுயநலம். அவன் வேண்டுமென்றே தனது மகன்களை மற்றும் குரு வம்சம் என்று அவன் எடுத்து கூறிக்கொண்டார். மேலும் அவர் பாண்டுவின் மகன்களை குடும்ப பாரம்பரியத்திலிருந்தே பிரித்தார். அது அவங்கள வந்து பாண்டுவின் பிள்ளைகள் என்றுதான் சொல்வார். நீங்க அந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே பாத்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுஜுத்சவஹ மாமகா பாண்டவா சைவன்னு சொல்வார். அவர் வந்து மாமகா என்பது தன்னுடைய பிள்ளைகள், பாண்டவா சைவா என்பது பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களை வந்து தனியாகவே அந்த குரு வம்சத்திலிருந்து பிரித்து விடுகின்றார். தன் தம்பி மகன்களான பாண்டுவின் மகன்களுடனான உறவு எந்த நிலையில் இருந்தது என்று இதன் மூலம் ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். சோ இவ்வாறாக பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஆன்சர். நான் ஜஸ்ட் வந்து எந்த ஆன்சருமே வந்து ஜஸ்ட் நான் ரேண்டமா ஒரு டைப் பண்றேன். பிஃபோர் சப்மிஷன் நான் வந்து ஐ வில் பி கம்மிங் அவுட். ஸோ திருதராஷ்டிரன் இதுல ஒரு வாட்டி நம்ம அந்த 9th சாப்டர் போறதான்னு பார்க்கலாம் இருங்க. எஸ், இட் இஸ் கோயிங். ஸோ நீங்க எல்லாரும் டைரக்டாவே 9th சாப்டருக்கு போகலாம். ஸோ இப்போ அந்தந்த சாப்டருக்குள்ளே போகலாம். ஐ திங்க் லெவல் 1ல தான் அந்த ப்ராப்ளம். இங்க பாத்தீங்கன்னாக்கா யுதாசினவத் மனுஷ்யம் தானும் ஆர்ஷிதம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சொற்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சமஸ்கிருத வார்த்தைகள். இதனுடைய மீனிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்லயாவது இல்ல இங்கிலீஷ்லயாவது உங்களுக்கு தெரிந்த அர்த்தம் என்ன அப்படிங்கறத வந்து இங்க வந்து டைப் பண்ணணும். ஸோ நான் ஜஸ்ட் ஐ எம் நாட் ரைட்டிங் எனிதிங். ஸோ ஜஸ்ட் டைப் பண்ணி செக் பண்ணும்பொழுது அங்க என்ன ஆன்சர் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகம் ஐஸ்வர்யம் அப்படின்னாக்கா நம்ம யோகம் என்றாலே பாத்தீங்கன்னாக்கா அதாவது நம்மளையும் பகவானோடு இணைக்கக்கூடிய சம்பந்தம் அப்படிங்கிறது. ஐஸ்வர்யம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஆற்றல்களை வந்து குறிக்கின்றது. நம்ம கண்களுக்கே புலப்படாத, அதாவது அவருடைய ஆற்றலுக்கு நம்ம கண்களால வந்து கண்டிப்பாக பார்த்து நம்மளால வந்து இவ்வளவுதான் சொல்ல முடியாது. இன்கன்சீவபிள், நம்மளால வந்து புரிந்து கொள்ளாத அளவுக்கு அவருடைய ஐஸ்வர்யங்கள். ஆக்சுவலி மானுஷ்யம் அதாவது பாத்தீங்கன்னா ஹியூமன் ஃபார்ம், தானும் அதாவது உடல், ஆர்ஷிதம் பாத்தீங்கன்னாக்கா அசியூமிங்,
இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ் இங்கிலீஷ்னுடைய விளக்கம். தமிழ்லயும் பாத்தீங்கன்னாக்கா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த ஆன்சர், அதாவது தமிழ்லயாவது இல்ல இங்கிலீஷ்லயாவது எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் நீங்க வந்து செய்யலாம். ஸோ இவ்வாறாக பாத்தீங்கன்னாக்கா எல்லா கேள்விகளுக்கும் விடைகள் வந்து நீங்க செக்ன்னு பண்ணும்பொழுது அதுக்கு கீழேயே வந்து கொடுத்துருப்பாங்க. எப்பொழுதும் எனது மகிமைகளை உச்சரிப்பது. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 குவாலிட்டிஸ் ஆஃப் மகாத்மாஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நாமங்களை எப்பொழுதுமே உச்சரிப்பது, மன உறுதியோடு பக்தி செய்வது, என் முன் படிந்து, அதாவது சப்மிசிவா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா தங்களையே சமர்ப்பித்துக் கொள்ளுதல், எந்த பெரிய ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் பக்தியுடன் வணங்குகிறார்கள் அப்படிங்கிற இந்த விடையை வந்து நீங்க இந்த பாக்ஸ்க்குள்ள எழுதணும். ஸோ இந்த கிளாஸ் எடுத்த பிறகுதான் உங்களால அதை எழுத முடியும். இருந்தாலும் அது எப்படி செய்யணும்ன்றதுக்காக நான் இதை உங்களுக்கு இப்ப சொல்லி காட்டுறேன். ஸோ நீங்க செக்ன்னு பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான விடை ஆங்கிலத்திலும் அப்புறம் தமிழிலும் இருக்கு. நீங்க அதை செக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டே நீங்க போகலாம். இது வந்து இந்த எவாலுவேஷன் வந்து உங்களை வந்து நாலேஜ் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு கிடையாது. இந்த எவாலுவேஷனே வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க இதை புரிஞ்சு கொள்ளணும். பக்கத்துலயே புக்கை எடுத்து ஓபன் பண்ணி வச்சுட்டு கூட நீங்க வந்து ஆன்சர், ஓப்பன் புக் டெஸ்ட் தான் இது. ஸோ உட்காந்துட்டு நீட்டா படிச்சு நீங்க வந்து அதுல வந்து எழுதணும். ஸோ கிரேடிங் வஹாமி அளிக்கின்றேன், அகம் நான் அப்படிங்கிறதுக்கான மீனிங் இது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ் மீனிங் ஆஃப் த ஃப்ரேஸ் யஜந்தி ஆவித்தி பூர்வகம். அதாவது ஆவித்தி பூர்வகம் என்ற சொற்றொடனுடைய மீனிங் என்ன அப்படிங்கிறது வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். ஆவித்தி பூர்வகம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா தவறான வழியில் அப்படிங்கிறது தான் அர்த்தம், ஆவித்தி பூர்வகம் என்பது. ஸோ இதை நீங்க வந்து ஸ்லோகம் வாசிச்சு நீங்க வந்து ஃபுல் பர்பட் படிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதற்கான இது பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நீங்க எழுத முடியும். இல்லைன்னா புக்கு ஓபன் பண்ணி வச்சுட்டு அந்த பர்டிகுலர் ஸ்லோகன் நம்பர்ல இதெல்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்றத படிச்சு அதுக்கப்புறம் அதுல வந்து நீங்க நிரப்புங்க. ஸோ ஃபினிஷ் குவிஸ் என்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து அந்த சாப்டரை முடித்ததற்கான அறிகுறி. ஸோ இவ்வாறாக நீங்க வாரம் வாரம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சாப்டரா வந்து நீங்க வந்து முடிச்சுட்டு போகணும் ஆக்சுவலி. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் அது இன்னொருத்தருடைய லாகின்ன்றதுனால நான் வந்து அதை சப்மிட் பண்ணல, ஃபினிஷ் குவிஸ் பண்ணல. ஸோ ஒவ்வொரு அத்தியாயத்திலுமே நீங்க இந்த மாதிரி ஸ்டார்ட் குவிஸ்ன்னு இருக்கும். அந்த 10 கேள்விகளுக்கான விடைகள் படிச்சுட்டு எதர் இங்கிலீஷ் ஆர் தமிழ்ல நீங்க எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து அதை செக் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஆன்சர், கரெக்டான ஆன்சர் கீழே கொடுத்துருப்பாங்க, அதை சப்மிட் பண்ணணும். ஸோ ஐ திங்க் உங்கள் எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க எல்லாருமே இப்ப நீங்க கேட்கலாம். அன்மியூட் பண்றேன் நான் உங்களை எல்லாரையுமே. ஸோ ஒரு 5 நிமிஷம் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாமே கிளாரிஃபை பண்ணுவேன் நான். எஸ் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் வீரேந்திரன். இப்போ நீங்க ஓபன் பண்ணிக்கிறீங்களா? ஆமா. அப்போ வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு 2 சாப்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டுக்கிறேன். ஓகே. அவங்களுக்கு சொல்றது மத்தவங்களுக்கு சொல்றது நான் சொல்லிக்கிறேன். நீங்க ஒரு ஃபினிஷ் குவிஸ் பண்ணீங்கனாக்கா கலர் சேஞ்ச் ஆயிடும். அந்த இப்போ நான் இப்போ எந்த சாப்டர் முடிச்சிருக்கீங்க சொல்லுங்க பிரபு. நான் இப்போ நீங்க ஓன் பண்ணி பாருங்க. இப்போ 2 சாப்டர் நான் முடிச்சிக்கிறேன். அப்ப 2 கலர் பாருங்க சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. இங்க இல்லையா ஆரஞ்சு கலர். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. அது அவங்களுக்கு சொல்லலாம், நீங்க அவங்களுக்கு சொல்லலாம். அப்போ இது வந்து இந்த Black கலர்ல இருந்தா நீங்க முடிக்கலன்னு அர்த்தம். முடிக்கல. இப்போ நான் முடிச்சிக்கிறது 2 சாப்டர். ஃபர்ஸ்ட் சாப்டர் 1 சாப்டர் 2 முடிச்சிக்கிறேன். அது வந்து yellow கலர்ல இருக்கும். அவ்வளவுதான் மாதாஜி. அது சொல்லுதான் நான் கால் பண்ணேன். ஓகே. சோ இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம் கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸ் இங்க இருக்குன்றத வந்து நீங்க புரிந்து கொள்ளலாம். ஹோப் எல்லாருக்குமே டவுட் ஏதாவது இருந்தா நீங்க கேட்கலாம். மாதாஜி, இப்போ லெவல் 2க்கு கூட நீங்க ஸ்டடி மெட்டீரியல் சென்ட் பண்ணுவீங்களா, இல்ல ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்தது அதுவே நான் கண்டினியூ பண்ணணுமா? லெவல் 2க்கு வந்து சென்ட் மெட்டீரியல் எதுவும் கிடையாது. நீங்க வந்து பகவத்கீதையை முழுமையா படிக்கணும். வேதா பேஸ்ல இருக்கு. வேணும்னா பிடிஎஃப் வந்து நாங்க ஷேர் பண்றோம். ஓகே ஓகே, தேங்க் யூ மாதாஜி. புக் இருந்தா புக் வச்சு படிச்சுக்கோங்க. சோ புக்கை வச்சுட்டு பக்கத்துல புக் வச்சுக்கிட்டே அந்த கொஸ்டினை ஓபன் பண்ணி நீங்க ஆன்சர் எழுதணும். ஓகே. ஹலோ மாதாஜி, நான் ரேவதி மதுசூதன். சொல்லுங்க. இதுக்கு ஒரு ஆசிட் அந்த ஃபர்ஸ்ட் இது வால்யூமே போதுமா? அவ்வளவே போதும். That's one book is sufficient உங்களுக்கு. If you send that quiz link or not? இந்த quiz link நீங்க இப்பதான் மாதாஜி உங்களுக்கு நான் அந்த இஸ்கான் மங்களூர்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நிமிஷம் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். அங்க இருந்ததை நானும் லாகின் ஆனேன். ஓகே. ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ் இருக்கு இல்லையா? இப்ப நான் இங்க வந்து iskanmangaluru.com நீங்க அதுல போனீங்கன்னாக்கா ஓகே. இந்த லிங்க் போறதுக்கு யாருக்கும் அதாவது டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். இஃப் ஐ எம் ரைட் இல்லையா? iskanmangaluru.com அதுல போயிட்டு நீங்க வந்து இந்த ரெஜிஸ்டர் அப்படின்ற இந்த ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நீங்க எல்லாருமே வந்து உங்களுடைய
ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க level 1 level 2 இந்த மாதிரி எல்லாமே இல்லையா அதுல பாத்தீங்கன்னாக்கா quizzes நீங்க level 1 quiz பாத்தீங்கன்னாக்கா இந்த level 1 quiz டேஷ்போர்ட்ல போயிட்டு நீங்க தமிழ் செலக்ட் பண்ணி quiz பண்ணி நீங்க அதுல இருந்து சர்டிபிகேட் எடுத்திருப்பீங்க இல்லையா அதே மாதிரிதான் level 2 இங்க கொடுத்திருக்கு அதுலயும் போயிட்டு நீங்க தமிழ் என்ற அந்த இதுல நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி அவருடைய கிரெடென்ஷியல்ல லாகின் ஆயிட்டேன் நான் சோ லாகின் டு என்ரோல் ஆல்ரெடி நீங்க லெவல் 1ல நீங்க என்ன கிரெடென்ஷியல் யூஸ் பண்ணியிருந்தீங்களோ அதே யூஸ் பண்ணா கூட உங்களால லாகின் பண்ண முடியும் ஓகே ஒருவேளை உங்களுக்கு யூஸ் அதாவது அந்த கிரெடென்ஷியல்ஸ் ஒர்க் ஆகலைன்னாக்கா புதுசா ரெஜிஸ்டர் பண்ற மாதிரியே இது எந்த லிங்க்ல போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணலாம் நீங்க ஓகேங்களா அதுக்கப்புறம் லாகின் ஆனீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஸ்கிரீன் வரும் ஸோ இந்த ஸ்கிரீன் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஸோ உங்களுடைய இந்த சாப்டர் நீங்க வந்து 9th இப்போ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்றீங்க நீங்க 9th சாப்டர் கிளிக் பண்ணிக்கோங்க கிளாஸ் இன்னைக்கு நாளைக்கு கிளாஸ் இருக்கும் இந்த 2 நாள் கிளாஸ் நன்னா கேட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் உட்காந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா யூ ப்ளீஸ் டூ த இந்த குவிஸ் வந்து நீங்க பண்ணணும் ஓகே இது கிளிக் பண்ணி ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே கிளாஸ் முடிச்சுக்கோங்க அதுக்கப்புறம் உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் குவிஸ் அப்படின்ட்டு நீங்க நான் இப்ப ஜஸ்ட் ரேண்டமா நான் ஏதோ ஒன்று ட்ரை பண்றேன் ஏன்னா அதுக்கான விடை வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்கு நீங்க ரொம்ப செம்மப்பட வேண்டாம் ஆனா நீங்க சப்மிட் பண்றதுக்கு முன்னாடி அந்த விடை உங்களுக்கு தெரியாது இது உங்களுக்கு கிராஸ் செக் நாம எழுதியிருக்கக்கூடிய விடையும் அதுவும் சரியா இருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்கிறது ஸோ நீங்க புக்கு பக்கத்துல வச்சுட்டு இங்க என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறது வந்து பார்த்துட்டு இங்கிலீஷ்லயும் டைப் பண்ணலாம் தமிழ்லயும் டைப் பண்ணலாம் ஸோ உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி ஸோ நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஏற்ற மாதிரி நெக்ஸ்ட் இதுக்கு போகும் இங்கே நான் ஜஸ்ட் ரேண்டமா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ எம் டூயிங் ஜஸ்ட் ஐ எம் செக்கிங் ஸோ அதுக்கு அடுத்து நெக்ஸ்ட் இந்த மாதிரி எல்லா கேள்விகளுமே நீங்க முடிச்சிட்டீங்கன்னாக்கா 18 வாரங்கள் முடிக்கும் பொழுது எப்படி நீங்க வந்து குவிஸ் 1ல நீங்க வந்து டவுன்லோட் பண்ணீங்களோ சர்டிபிகேட் அதே மாதிரி இங்கேயும் நீங்க வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது வந்து சீரியஸா படிக்கணும் நான் level 3க்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவா பண்றது இது இல்ல நான் வெறும் அட்டெண்டினாக்கா இதெல்லாம் நீங்க எதுவும் செய்ய வேண்டியதே இல்லை நீங்க வந்து ஜஸ்ட் கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க உங்க புக்கு வச்சுட்டு நீங்க படிக்கலாம் அவ்வளவுதான் ஓகேங்களா ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா சோ இன்னைக்கு நான் சொன்னது இப்போ ஃபினிஷ் குவிஸ் வந்து நான் பண்ண முடியாது ஏன்னா ஜஸ்ட் ரேண்டமா தான் நான் பண்ணி வச்சிருக்கேன் ஆன்சர்ஸ் வந்து தப்பா இருக்கும் அதனால ஐ வில் கோ பேக் அண்ட் தென் ஐ வில் ஜஸ்ட் வேற ஏதாவது சாப்டர் கிளிக் பண்ணாலே அது இன்கம்ப்ளீட்டா நிற்கும் அன்டில் நீங்க ஃபினிஷ் குவிஸ் சப்மிட் பண்ற வரைக்குமே அந்த பர்டிகுலர் சாப்டர் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்காது ஓகேங்களா ஸோ ஒன்ஸ் முடிச்சிட்ட பிறகு இந்த ஆரஞ்சு கலர் ஐகான் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டட் ஸ்டேட்டஸ் வந்து தெரியும் இதெல்லாமே இன்கம்ப்ளீட் ஸோ இப்போ வீரேந்திரன் பிரபு பாத்தீங்கன்னாக்கா 2 சாப்டர் முடிச்சிருக்காரு ஸோ அந்த 2 சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இது மிச்சம் இருக்கிற சாப்டர்ஸ் எல்லாம் அவர் முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து அப்பப்ப படிச்சுட்டு அந்தந்த வீக்குக்கு நீங்க அந்தந்த வீக் நீங்க சப்மிட் பண்ணிக்கோங்க அதுதான் உங்களுக்கு ஏன்னா பைலப் பண்ணிருந்தீங்கன்னாக்கா மறுபடியும் எல்லாத்தையும் உட்காந்து படிக்க வேண்டியிருக்கும் ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு சாப்டர் நம்ம வாசிக்கலாம் இல்லையா அதுல நமக்கு சிரமம் இருக்காது இல்லையா ஸோ இந்த குவிஸ் வந்து இப்படிதான் பண்ணணும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா எனி டவுட்ஸ் கிளியரா எல்லாருக்கும் புரிஞ்சதா அட்லீஸ்ட் அன்மியூட் பண்ணி எஸ் ஆர் நோ அல்லது சாட்ல நீங்க எஸ் ஆர் நோ மாதாஜி ஓகே மாதாஜி சாட்ல போட்டுருங்க சாட்ல வேணா போடுங்க சாட்ல போடுங்க இஃப் யூ ஆர் நாட் ஏபிள் டு அன்மியூட் சாட்ல போடுங்க எஸ் தேங்க்யூ சோ அதனால இப்ப குவிஸ்ல உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லையா so that you can continue doing the quiz actually so இன்னைக்கு நாளைக்கு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா 9வது அத்தியாயத்தை நான் வந்து தொடங்க போகின்றேன் confidential knowledge இப்போ இந்த பிபிடிஸ் வந்து இப்ப ரீசெண்டா வந்ததுனால இதுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்கு டைம் கிடையாது அதனால நான் இங்கிலீஷ்ல இருந்தாலும் தமிழ்ல உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் ஸோ எல்லாருமே வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபோக்கஸ்டா நீங்க எல்லாரும் கேட்டுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள் இப்போ எல்லாரையுமே மியூட் பண்றேன் ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ப்ளீஸ் வெயிட் டில் த செஷன் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கான டிஸ்கஷன் செய்யலாம் ஸோ த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து படிச்சிருக்கோம் இல்லையா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்
மோர் கான்ஃபிடென்ஷியல், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல், குய்யா, குய்யதரம், குய்யதமம் அப்படின்ற இந்த 3 நிலைகளை நீங்க தெரிந்திருப்பீர்கள். நான் ஆத்மா அப்படின்னு தெரிந்து கொள்வது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரகசிய அறிவு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். அது செகண்ட், தேர்ட் சாப்டர்ல எல்லாம் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 6 அத்தியாயங்கள்லயே அதை நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஏழாவது சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா குய்யதரம் அப்படின்ட்டு படிச்சோம் நம்ம. அதாவது பகவானை பற்றி நாம் எல்லாருமே அவரிடம் இருந்து பிரிந்து வந்த ஒரு பின்ன பகுதிகள் அப்படிங்கிறதையும் we are all part and parcel of him அப்படின்னு சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான விஞ்ஞான யோகத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா குய்யதரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருத வார்த்தை இது. குய்யதமம் என்பது என்னன்னாக்கா எப்படியெல்லாம் நாம பகவானுக்கு சேவை செய்ய முடியும், how we can serve him அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா the most confidential knowledge. அது 9வது அத்தியாயத்துல நம்ம வந்து படிக்க போகின்றோம். the most confidential knowledge என்பது வித்யைகளிலே பாத்தீங்கன்னாக்கா அரசன், ரகசியங்களிலே அரசன் என்று கருதப்படுவது. அதை பத்தி தான் இந்த சாப்டர்ல வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ இப்போ வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே அதற்கு முந்தைய சாப்டரை வந்து நம்ம ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு தான் நம்ம வந்து அந்த சாப்டருக்குள்ளேயே போகிறது இல்லையா? செஷன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா 8th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து 8 கேள்விகள் கேட்பார் இல்லையா? பிரம்மம் என்றால் என்ன, அதுக்கப்புறம் ஆதியாத்மம் என்றால் என்ன, ஆதிபூதம் என்றால் என்ன, ஆதி யஜ்ஞன், இது எல்லாத்தையுமே கேட்பார். கர்மம் என்றால் என்ன, அதாவது நாம பிரயாண காலத்துல வந்து எவ்வாறு வந்து ஒரு பக்தன் வந்து பகவானை நினைவில் கொள்ள முடியும், இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து கிருஷ்ண பரமாத்மா முன்னாடி வைப்பார். அதற்கு பாத்தீங்கன்னாக்கா மேலும் செகண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா 8.5ல இருந்து 8.8 நீங்க எல்லாருமே லாஸ்ட் சாப்டரா 8வது அத்தியாயம் படிப்பீங்க இன்னைக்கு ஜாயின் பண்ணவங்க. ஸோ அதனால டோன்ட் வரி, இது ஃபர்ஸ்ட் ஒரு சம்மரி மட்டும்தான் நான் இப்ப சொல்றேன். அப்புறம் டீட்டெயிலா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து படிப்பீங்க நீங்க. ரிமெம்பரிங் கிருஷ்ணா அட் த டைம் ஆஃப் டெத், எவ்வாறு பகவானை நாம வந்து பிரயாண காலத்துல வந்து நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கிற ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 8.5ல இருந்து 8 வரைக்கும் கவர் ஆகிறது. அதுக்கப்புறம் அதாவது அனன்ய பக்தி, இது எல்லாமே வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? அதுக்கப்புறம் செஷன் 3வது பாகமா இந்த சாப்டர் வந்து 8வது அத்தியாயத்தை பிரித்திருக்கிறார்கள். ரிமெம்பரிங் கிருஷ்ணா, எவ்வாறு பகவானை நினைவில் கொள்வது, அதை பற்றியான விளக்கங்கள் வந்து நம்ம 8வது ஸ்லோகத்திலிருந்து 13வது ஸ்லோகத்து வரைக்குமே கவர் பண்ணியிருக்கோம். பியூர் டிவோஷனல் சர்வீஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான பக்தி சேவை எவ்வாறு செய்வது. ஸோ அதாவது மேல அந்த தேர்ட் செஷன்ல பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைவில் எவ்வாறு கொள்வது என்பதென்றால் தூய பக்தி சேவையின் மூலமாக தான் நம்ம வந்து பகவானை வந்து நினைவில் கொள்ள முடியும். ஸோ எவ்வாறு தூய பக்தி செய்வது அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 14வது ஸ்லோகத்திலிருந்து 16வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 17வது ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையும் அந்த ஆன்மீக இயற்கையும் பாத்தீங்கன்னாக்கா கம்பாரிஷன். ஸோ அதாவது ஆன்மீக உலகம், அதாவது வைகுண்டம், கோலோகம், இதை பற்றியும், அதுக்கப்புறம் இந்த பௌதிக உலகம், இந்த 3 குணங்களோடு இருக்கக்கூடிய ஐக்கியமா இருக்கக்கூடிய இந்த மாயை என்னும் இந்த உலகத்தை பற்றியும் கம்பாரிஷன். குளோரிஸ் ஆஃப் த சுப்ரீம் அபோர்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகங்கள், பகவான் இருக்கக்கூடிய அந்த தலத்தினுடைய அதை பற்றியான ஒரு உயர்வான அந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து பார்க்க போறோம். புகழாரங்கள் எல்லாமே வந்து சூட்டுவாங்க. அதை பத்தி நாம வந்து படிக்கிறது வந்து 17th ஸ்லோகத்திலிருந்து 22வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகுது. அதுக்கப்புறம் 23வது ஸ்லோகத்துல இருந்து 28வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு பகவானை அடைவது, அதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 6-7 ஸ்லோகங்களுமே கவர் பண்றது. ஸோ இதை இன்னும் நம்ம டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த வாரம் அந்த கடைசி வாரம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க 18வது சாப்டர் முடிஞ்சு 1வது சாப்டர் வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 8வது சாப்டர் வரும்பொழுது இதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நாம பார்க்க போறது வந்து சினாப்சிஸ் அண்ணாக்கா சம்மரி மாதிரி தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சம்மரி மாதிரி கொடுக்கறது, இந்த கவரேஜ் எப்படி இருக்கும் இந்த இதுல நம்ம வந்து பார்க்க போறதுன்றது இந்த சாப்டர்ல. அனன்ய பக்தி, அதாவது 8வது சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா பகவானை நாம எவ்வாறு நினைவில் கொள்வது என்றால் சதா சர்வ காலம், அதாவது பை பிராக்டிஸ் தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எப்பொழுதுமே வந்து பகவானை பற்றியான அந்த
உன்னதமான அந்த அவருடைய ஞானத்தை பற்றியும் அவரையுடைய நாமங்களையும் நாம வந்து சதாசர்வ காலம் நம்ம பக்தியில நம்மளை திளைத்துக் கொள்ளும் பொழுது மட்டும்தான் நம்மளையே அறியாம நம்மளுடைய இறக்கும் தருவாயில அவருடைய நாமத்தை நாம சொல்லக்கூடிய அந்த பாக்கியத்தை நாம வந்து பெறுவோம். அனன்ய பக்தி, அதாவது எந்தவித கலப்படங்களும் இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, கலங்கங்களும் இல்லாம, கலங்கங்கள் என்று சொல்லப்படுவது இந்த பௌதீக இயற்கையை பற்றி சொல்வதுதான். சோ சாப்டர் 8ல பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா ஹஸ் எக்ஸ்பிளைன் தட் an அனன்ய பக்தி, அதாவது அனன்ய டிவோட்டி, அதாவது அந்த கலப்படமற்ற பக்தியை செலுத்தக்கூடிய ஒரு உத்தமமான பக்தன் பாத்தீங்கன்னாக்கா சர்பாசஸ் த பாத் ஆஃப் லைட் அண்ட் டார்க்னஸ், அதாவது அவன் இந்த பிரபஞ்சத்தினுடைய பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து விடுதலை அடைகின்றான். அதாவது பாத் ஆஃப் லைட் அண்ட் டார்க்னஸ், நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வந்து பிறக்கின்றோம், வாழ்கின்றோம் மற்றும் மடிகின்றோம். இது வந்து நடந்துட்டே இருக்கு. நம்மளுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம வந்து மறுபிறவி என்பது எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். சோ அந்த இதுல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து முக்தி பெறணும். சோ அவ்வாறு முக்தி பெறணும்னாக்கா நாம வந்து அனன்ய பக்தி செலுத்தினா மட்டுமே நம்மளால வந்து முக்தி பெற முடியும். நவ் கிருஷ்ணா வில் எக்ஸ்பிளைன் ஹவு டு பிகம் சச் எ டிவோட்டி. எவ்வாறாக நாம வந்து ஒரு அனன்ய பக்தனாக ஆவதற்கான மார்க்கம் என்ன என்பதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து சொல்ல ஆரம்பிக்க போகின்றார். சோ அதை பத்தி நாம் இங்க படிக்கிறோம். சுப்ரீமசி ஆஃப் த பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயர்வு, பக்தியினுடைய உயர்ந்த நிலையை பற்றி நாம இப்ப தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ எண்ட் ஆஃப் த சாப்டர் 8ல பாத்தீங்கன்னா கன்க்ளூஷன் பாத்தீங்கன்னாக்கா பக்தி இஸ் த பெஸ்ட் ஃபார்ம் ஆஃப் யோகா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் வந்து வருவார். அனன்ய பக்தியில இருந்து வரும் அந்த ஆக்சுவலி. சோ சாப்டர் 9 பாத்தீங்கன்னாக்கா சப்ளைஸ் த ஸ்பெசிபிக் நாலேஜ் ரிக்வயர்ட் ஃபார் பர்ஃபார்மிங் த மோஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த 9வது அத்தியாயத்துல என்ன படிக்க போகின்றோம் என்றால் ஞானம். எப்படிப்பட்ட ஞானம் என்றால் நாம வந்து தூய இந்த பக்தி தொண்டுல நம்மளை எப்படி ஈடுபடுத்தி கொள்ள போகின்றோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய மார்க்கத்தை தான் நாம இந்த 9வது அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். சோ 7th and 9th பாத்தீங்கன்னாக்கா 7வது சாப்டருடைய எக்ஸ்டென்ஷன் தான் 9th சாப்டர். எப்படி 3வது சாப்டருடைய எக்ஸ்டென்ஷன் வந்து 7வதுல வந்து 5வது சாப்டர்ல முடிகின்றதோ அதே மாதிரி 7வது சாப்டருடைய எக்ஸ்டென்ஷன் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9வது சாப்டர். So virtually identical, similar, இதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான். Chapter 8 can be seen as a tangent in conversation between the Krishna and Arjuna, clearing up some important points before continuing on. அதாவது 8வது அத்தியாயம் பாத்தீங்கன்னாக்கா அதற்கு மத்தியில வந்து 7வது அத்தியாயத்தினுடைய தொடர்ச்சி 9வது அத்தியாயம். ஆனா சில டாபிக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கவர் பண்றதுதான் வந்து 8வது அத்தியாயம் அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்க. 9வது அத்தியாயம் என்ன சொல்கின்றது பாத்தீங்கன்னாக்கா the most confidential knowledge, அதாவது மிக மிக ரகசிய அறிவு என்ன என்பதை தான் இங்கே விளக்க போகின்றார்கள். சோ அது என்னன்னாக்கா என்னென்ன விதம், 4 விதமான 5 விதமான இதுவா கிளாசிபிகேஷன் பண்ணிருக்காங்க. ஒன்னு ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா குவாலிஃபிகேஷன் அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ் எக்ஸ்பிளைன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பகவானை பற்றி கேட்பது, அவருடைய இயல்புகளை எல்லாம் பற்றி நாம வந்து கேட்க போகின்றோம். அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ் ஆஸ் எக்ஸ்பிளைன்ட் ஆக்சுவலி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சில பேர் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையற்ற செயல் பற்றியும் நாம வந்து 2 விதமான நிலைகளை பற்றி நாம இங்க படிக்க போறோம். பகவான் மேல பக்தி இருப்பவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கை. சோ அப்பொழுது அவர்களுடைய ஞானம் விருதி எப்படி இருக்கும்ன்றத பத்தி தெரிஞ்சுக்கொள்ளலாம். நம்பிக்கையற்றவர்களுடைய இது வந்து இலக்கு எப்படி ஆகும்ன்றத பத்தி நம்ம தெரிந்து கொள்ளலாம். அது ஃபர்ஸ்ட் ஒன். செகண்ட் வந்து ஐஸ்வர்ய ஞானம். ஐஸ்வர்யம் என்றாலே பகவானுடைய ஆற்றலை பற்றி சொல்வது, அப்படிப்பட்ட ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வது. அது என்னன்னாக்கா அச்சிந்திய பேத அபேத ரிலேஷன்ஷிப், அதாவது பாத்தீங்கன்னா ஆச்சிந்திய என்றால் நம்ம வந்து என்ன சொல்லணும்னாக்கா அச்சிந்தியம் என்றால் நம்மளுடைய கண்களுக்கே புலப்படாத அளவுக்கு, அதாவது நம்மளால வந்து மெஷர் பண்ண முடியாது அவருடைய ஆற்றல்களை, அதுதான் அச்சிந்தியம். பேதா என்றால் டிஃபரன்ஸ், அதை பற்றி நம்ம தெரியும். ஆபேதா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒன், அதாவது அச்சிந்திய பேத அபேத தத்துவம் என்று சொல்லுவாங்க. ஒன் அண்ட் த டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றதுதான் பகவானுடைய அந்த ஆற்றல்கள் வந்து ஒன்று மற்றும் வெவ்வேறு நிலைகள்ல நாம் எவ்வாறு காண போகின்றோம், அதுவும் இந்த பௌதீக உலகத்தோடு சம்பந்தப்பட்டு எவ்வாறு அவருடைய ஆற்றல்களை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள போகின்றோம். அதுதான் வந்து ஐஸ்வர்ய ஞானத்தை சொல்வது. நான் வர்ஷிப்பர்ஸ் அண்ட் வர்ஷிப்பர்ஸ், அதாவது பகவானை சேவிப்பவர்களும் சேவை செய்யாதவர்களும், அவர்களை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகிறோம். கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் ஆப்ஜெக்ட் ஆஃப் வர்ஷிப், அதாவது he is the center point of
all the things இல்லையா? தேவர்களுக்கெல்லாம் தேவர் அவர்தான், தேவர்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான் அப்படிங்கறது தெரிஞ்சு பொழுது so he is the supremacy for worship. எல்லாரையுமே வணங்குறத ஒவ்வொருத்தரா நம்ம தனித்தனியா வணங்குறது ஒவ்வொரு கோரிக்கைக்காக பகவான் இடத்துல நம்மள நாம சமர்ப்பணம் செய்து அவர் மேல் பக்தி செலுத்துவது உத்தமம் என்பதை தெரிந்து கொள்ள போகின்றோம். He is the supreme object of worship and the glories of directly worshipping Krishna. நம்ம டைரக்டா வந்து பகவானை சேவிக்கிறதுனால அதனால வரக்கூடிய அந்த குளோரிபிகேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரை பற்றிய அத பக்தியினுடைய புகழாரங்களை பற்றி நாம வந்து இங்கே பார்க்க போகின்றோம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதனுடைய சம்மரி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த 9வது அத்தியாயத்தினுடைய சம்மரி. சோ குளோரிபிகேஷன் ஆஃப் த நாலேஜ் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா 3 ஸ்லோகங்கள் என்னென்னன்றது வந்து நம்ம இங்க பார்க்க போகின்றோம். செக்ஷன்ஸ் வந்து பிரிக்க போகின்றாங்க. சோ ஃபர்ஸ்ட் 9வது அத்தியாயம் எப்படி பிரிச்சிருக்காங்க? செக்ஷன் ஏல வந்து 3 ஸ்லோகங்கள். ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா குவாலிஃபிகேஷன் அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பகவான் வந்து சொல்வார் யாருக்கு? நம்ம அர்ஜுனருக்கு, நீ என்னை பற்றி பொறாமைப்படாதவனால் உனக்கு நான் இந்த ரகசிய அறிவை உரைக்க போகின்றேன். He is not envious அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் கவர் ஆகுது. 2வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா வித்யைகளிலே அரசன் யார் என்றால் பக்தி தான். சோ வித்யைகளிலே அரசன், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தினுடைய அரசன், ரகசிய ஞானத்தினுடைய அரசனும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான். பக்தி என்னும் அந்த செயல் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா இஸ் த கிங் ஆஃப் ஆல் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ள போகின்றோம். 3வது பாத்தீங்கன்னாக்கா டிஸ்குவாலிஃபிகேஷன். அது என்ன சொல்றதுனாக்கா a person with faithlessness cannot attain Krishna. நம்பிக்கையற்ற ஒரு பக்தன் ஆர் ஒரு உயிர் வாழி பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து அடைவது என்பது கடினமானது, அவரை அடைய முடியாது அப்படிங்கிறது வந்து டைரக்டாவே சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகம் தான் வந்து 3வது ஸ்லோகம். அதுக்கப்புறம் 4வது ஸ்லோகம், இது செகண்ட் செக்ஷன். 4வது ஸ்லோகத்திலிருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் கவரேஜ். ஐஸ்வர்ய ஞானம், அச்சிந்திய பேத அபேத ரிலேஷன்ஷிப் வித் மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய பகவானுடைய சம்பந்தம் இந்த பௌதீக இயற்கையோட எவ்வாறு அப்படிங்கறது வந்து தெரிந்து கொள்வதுதான் இந்த 6 ஸ்லோகங்களுமே. சோ அந்த 6 ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா 4லிருந்து 6வது ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் இந்த பிரபஞ்சத்துல எவ்வாறெல்லாம் பரவி இருக்கின்றார், அப்புறம் எவ்வாறு இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா மெயின்டைன் பண்றார், எவ்வாறு இதை ரட்சிக்கின்றார், இந்த என்டையர் பிரபஞ்சம், இந்த பிரகிருத்தியே, இந்த பௌதீக இயற்கையை பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ரட்சணையில தான் இருக்கு இல்லையா? அவருடைய ஆற்றலினால் பாத்தீங்கன்னாக்கா இதை எல்லாத்திலையுமே வந்து தாங்கிட்டு இருக்கார். சோ அண்ட் இஸ் நாட் வித்தின், அதாவது அது நான் ஐ எம் நாட் இன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படின்னாக்கா இஸ் அவே ஃப்ரம் ஆல் தீஸ் 3 குணாஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? இந்த பௌதீக இயற்கைக்கே சம்பந்தப்பட்டது 3 குணங்கள் இல்லையா? சோ இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர், இஸ் ஹலூஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, நிர்குணவாதி. அதனாலதான் அவர் பாத்தீங்கன்னா இஸ் நாட் ஃபவுண்ட் இன் எனிதிங் என்ற மாதிரி நம்ம ஒரு சென்டென்ஸ் வரும் பின்னாடி பர்பட்ல, அப்ப படிப்போம் நம்ம. சோ நெக்ஸ்ட் வந்து 7 to 9th ஸ்லோகம் என்ன கவர் பண்ணுதுனாக்கா the material world is created destroyed periodically. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன சிறிது காலம், அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது படைக்கப்படுகின்றன, அவருடைய இரவு வரும்போது பாத்தீங்கன்னாக்கா அழிக்கப்படுகின்றன என்றது நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா இது எல்லாமே பகவானுடைய அவருடைய it is been created by his own energies, அவருடைய ஆற்றல்களால் படைக்கப்படுகின்றது. அண்ட் அலாங் வித் his will, அவருடைய விருப்பத்தாலே இது எல்லாமே படைக்கப்படுகின்றன. சோ பட் எல்லா செயல்களுமே அவருக்கு பந்தப்படுவது கிடையாது. ஏனென்றால் அவரிடம் இருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த ஜடசக்திகள். இந்த ஜடசக்திகளுக்கு அப்பாற்பட்டவர் என்பதால் இங்கே நடக்கக்கூடிய எல்லா செயல்களிலுமே அவர் ஈடுபட்டிருந்தாலும் உண்மையிலே அவர் எந்த செயலிலுமே ஈடுபடாதவர் போலவே நமக்கு வந்து காட்சி அளிப்பார். சோ ஏன்னா he is not bounded, ஏன்னா இந்த லோகம் வந்து 3 குணங்களோட சம்பந்தப்பட்டது, அவர் 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். மற்றும் 10வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா he is the supreme personality அப்படின்னு சொல்லக்கூடிய விளக்கங்கள் கொண்டதுதான் அந்த 10வது ஸ்லோகம். நெக்ஸ்ட் செக்ஷன் ஷீல என்ன பார்க்க போறீங்கன்னாக்கா 11th ஸ்லோகத்துல இருந்து 15th ஸ்லோகம். இதுல வந்து பகவானை வழிபடுபவர்கள் வழிபடாதவர்கள் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வர்ஷிப்பர்ஸ் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். அதாவது 11வது 12வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து ஒரு சாதாரண மனிதனாக கருதுகின்றார்கள். யார் என்றால் நம்பிக்கையற்ற,
அதாவது பகவான் மீது நம்பிக்கை, அவர் ஒரு நார்மலான மனிதர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இது நாத்திகவாதிகள் தன்மை, அந்த தன்மை உடையவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களை பற்றி சொல்லுவது விளக்குவது 11 மற்றும் 12வது ஸ்லோகங்கள் கவர் பண்றது. 13 மற்றும் 14வது ஸ்லோகம் என்ன சொல்கின்றது என்றால், அனன்ய பக்தியர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உள்ளவர்கள், பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி செலுத்துபவர்களை பற்றி சொல்லப்படுது, மகாத்மாக்களை பற்றி கூறப்படுவது, அவர்களுடைய இயல்பை பற்றி கூறப்படுது, அது கவர் பண்ணது. 15th ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா 3 விதமான பக்தி வர்ஷிப் முறைகள் என்னென்னன்றதை நம்ம பார்க்க போகின்றோம். 16வது இருந்து 19வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா விஸ்வரூபத்தை பற்றி தெரிந்து கொள்வது. சோ அந்த முறையில பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை விஸ்வரூப உபாசனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் 20வது ஸ்லோகத்திலிருந்து 25வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா தேவர்களை வழிபாடும் முறை, அதை பற்றி தெரிந்து கொள்வது. அப்புறம் 26வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா அது இதுக்கு கீழே 26ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 34வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா குளோரிபிகேஷன் ஆஃப் த கிருஷ்ண பக்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது பக்தி சேவை செய்ய அதனுடைய பாத்தீங்கன்னாக்கா உன்னதத்தை விளக்கக்கூடிய ஒன்று. அதுல 26வது பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னாக்கா, பக்தி இஸ் வெரி சிம்பிள், ஆனா அதை நம்ம டெய்லி பிராக்டிஸ் பண்றதுதான் கஷ்டம். இட் இஸ் சிம்பிள் அண்ட் டிஃபிகல்ட் அப்படிங்கறது சொல்லக்கூடிய இருவேறு விதமான நிலைகளை நம்ம பார்ப்போம். சோ பக்தி இஸ் வெரி சிம்பிள், பக்தி பண்றது ரொம்ப ஈஸி தான், அதுக்கு நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்தணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. டைரக்டா போய் பகவானுடைய கைங்கரியத்துல நம்ம ஈடுபட்டுடலாம். அதுதான் பாத்தீங்கன்னாக்கா 26வது ஸ்லோகம். 27 28 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா எதையுமே அந்த பக்தி எவ்வாறு செய்ய முடியும் என்று சொல்லக்கூடியது. டூ எவ்ரிதிங் as an offering to the கிருஷ்ணா, எல்லாவற்றையுமே பகவானுக்காக சமர்ப்பணமாக நாம செய்ய போது நாம என்ன ஆகிறோம், இந்த கர்ம பந்தனத்திலிருந்து நாம விடுபடுகின்றோம். எப்பொழுது நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல நம்ம பற்றுக்கொள்கின்றோமே அப்பொழுது நாம கர்ம பந்தனத்திற்கு ஆட்கொள்ளப்படுகின்றோம். ஆனா அதுவே பகவானுடைய சேவையாக நினைத்து நாம செய்தோம் என்றால் நமக்கு கர்ம பந்தனத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சம் உண்டு. அதை கவர் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள் 27 இருந்து 28. அதுக்கப்புறம் 29ல இருந்து 31வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா இஸ் ஈக்குவல் டு ஆல் பட் ஸ்பெஷலி இன்க்ளைன் டு த டிவோட்டி, அதாவது பகவான் எல்லாரையுமே ஒரு போலதான் பார்ப்பார். அவர் முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா இவன் நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற அந்த வேறுபாடு வித்தியாசம் எல்லாமே கிடையாது. ஆனா டிவோட்டிஸ்க்கு மாத்திரம் ஒரு ஸ்பெஷல் மர்சி உண்டு. அவருடைய தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களிடத்தில் இருப்பதை காப்பாற்றியும் அவர்களிடத்தில் இல்லாதவற்றையும் கொடுத்து எல்லாவற்றையுமே பரிபாலிக்கின்றார் என்பதை நாம் அதற்குரிய ஸ்லோகங்கள் எல்லாமே நம்ம படிப்போம். சோ இது அவர் தவறி விழுந்தாலுமே மீண்டும் அவரை பாத்தீங்கன்னாக்கா அந்த டீவியேஷன் கொஞ்சமா நம்ம பக்தியிலிருந்து டீவியேட் ஆனாலும் மீண்டும் அந்த நிலைக்கு இழுத்துட்டு விடுறது பகவானுடைய கருணையாலதான். நம்ம தெரியாம சில சமையல் செய்யக்கூடிய தவறுகள் பக்தி பாதையில முன்னேற்றிருக்கவங்க அந்த தவறுகள்ல இருந்து மீண்டும் ரைட் டைரக்ஷனுக்கு வராங்கனாக்கா அதனுடைய அனுகிரகம் யார்கிட்ட இருந்து வர்றதுனாக்கா பகவான் இடத்திலிருந்து தான் வருகின்றது. அதை கவர் பண்ற ஸ்லோகங்கள் தான் 29 to 31. அப்புறம் 32 to 34 பாத்தீங்கன்னா பாவம், அதாவது people of sinful birth also can attain Krishna. What to speak of qualified people சொல்வார் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாவங்கள் இழைத்தவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்தலத்திற்கு செல்ல முடியும். எப்பொழுது என்றால் தன் தவறை உணர்ந்து அவர்கள் பக்தி பாதையில செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையால் அந்த பாவங்களில் இருந்தும் அவர்கள் விலக்கப்படுகிறார்கள். சோ அது அவருடைய கருணை லெவலை பொறுத்து. நம்ம இவ்வளவுதான் கருணை புரிவார்ன்றது நம்ம கையில கிடையாது ஆக்சுவலி. சோ அதனால பகவானுடைய கருணை இருந்தா நாம அவருடைய லோகத்தை எந்த நிலையிலையும் போய் சேர முடியும் என்பதை விளக்கக்கூடிய ஸ்லோகங்கள் தான் 32ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 34 வரைக்குமே. சோ ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா, குவாலிஃபிகேஷன் அண்ட் டிஸ்குவாலிஃபிகேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா non-enviousness allows one to hear confidential knowledge about Krishna. நாம பகவானை பற்றியான அவரை பற்றியான ஞானத்தை நாம தெரிந்து கொள்ளணும்னாக்கா நமக்கு பொறாமை என்பது இருக்கக்கூடாது. பேசிக்கலி கிருஷ்ணர் எதுக்கு அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார் இந்த ஞானத்தை உரைப்பதற்கு நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே படிச்சிருக்கோம். 36வது ஸ்லோகம் அந்த மாதிரி எல்லாம் நீங்க போனீங்கன்னாக்கா அங்கே தெரிந்து கொள்வீர்கள். அவர் ஒரு உன்னதமான அதாவது உத்தமமான பக்தனும் நண்பனும் கூட அப்படிங்கிற அந்த விளக்கத்தை அங்க கொடுத்திருப்பாங்க. அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா என் மீது பொறாமையற்றவன் என்பதால் உனக்கு நான் மிக ரகசிய ஞானத்தை உனக்கு வாரி வழங்குகின்றேன்னு சொல்லிட்டு இந்த சாப்டர்லயே பகவான் சொல்வார். சோ குவாலிட்டி ஆஃப்
உன்னதமான ஒரு பக்தனுடைய குவாலிட்டி என்னன்னாக்கா, இயல்பு எப்படி இருக்கும்னாக்கா, பொறாமையற்ற நிலையில் இருப்பான். அந்த குணம் அவனுக்கு மிகவும், எந்த குணத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா, எந்த குணத்தால நம்ம தவறு இழைத்தாலும், இல்லை பேராசையால ஒரு தவறு இழைத்தாலும், இல்லை வந்து கோபத்தால் ஒரு தவறு இழைத்தாலும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு விமோசனம் உண்டு. ஆனா பொறாமையினால் விளைந்த ஒரு தவறு வந்து என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உயிர்வாழி மட்டுமே திருந்தணும், அதை மாற்றவே முடியாது. அவர்களை வந்து மாற்றத்திற்கு நம்மளால வந்து எடுத்து செல்லவே முடியாது. அவர்கள் எந்த அளவுக்கு பக்தி செய்தாலும் கூட அந்த பொறாமை குணம் அவர்களே மாற்றத்திற்கு உட்பட வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் ஒழிய பொறாமையை அவர்களால் வந்து விடவே முடியாது. தட் இஸ் த வர்ஸ்ட் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் எ ஹியூமன் ஆக்சுவலி. அதை நாம கண்டிப்பாக தவிர்க்கணும் ஆக்சுவலி. ஸோ ஒருவன் வந்து பக்தி சேவையை பற்றி தெரிந்து கொள்ளணும், பக்தி சேவை செய்யணும்னாக்கா பொறாமையற்ற நிலையிலிருந்து செய்யணும். அடுத்தவர்களோட கம்பேரிஷன் பண்ணிட்டு செய்யக்கூடாது. தனக்கு பக்தி எந்த அளவுக்கு வருகின்றதோ அதை அவன் செய்ய வேண்டும். சோ அவ்வாறாக பாத்தீங்கன்னாக்கா இங்க வந்து அர்ஜுனன் வந்து பொறாமையற்றவன் என்பதால் பகவானும் பாத்தீங்கன்னாக்கா இந்த ரகசிய ஞானத்தை அவருக்கு வாரி வழங்கணும்னு நினைக்கிறார். ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா the faithless one forces from one to birth to death. ஆனா அதே ஒரு நம்பிக்கையற்றவன் பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து இந்த லோகத்துல வந்து மீண்டும் மீண்டும் பிறவி இருக்க வேண்டிய அந்த நிலைக்கு வந்து தள்ளப்படுகின்றான். So Shri Bhavanu Vacha Idam tu he guhyatamam pravakshami anushuyave jnanam vijnana sahitam yajnatva mokshakshayah. So idam te guhyatamam நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். குஹ்யதமம் என்றால் பகவானுக்கு நாம் எந்தெந்த ரூபங்களில் நாம வந்து சேவை செய்ய முடியும் அப்படிங்கறத பத்தி சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா குஹ்யதமம். பிரவக்ஷ்யாமி அப்படின்னாக்கா பகவான் சொல்ல ஆரம்பிக்கின்றார். அனுஷூயவே, அனுஷூயவே என்பது என்னென்றால் பொறாமையற்ற நிலை. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒருவருக்கு பொறாமையற்ற நிலை இருக்க வேண்டும் இந்த ஞானத்தை வந்து புரிந்து கொள்வதற்கும். ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம ஞானத்தை பற்றி சொல்வது. விஞ்ஞானம் என்பது அந்த பரம்பொருளுக்கும் இந்த ஆத்மாவும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி பேசுவது. சோ நமக்கும் பகவானுக்கும் சம்பந்தத்தை வந்து நாம் எவ்வாறு ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட் மெத்தட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க. 12 நிலைகள். பக்தி ரசாமிருத சிந்துலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவர்களும் சொல்லியிருக்கார். சோ 12 நிலைகள்ல பாத்தீங்கன்னாக்கா டைரக்ட் பாத்தீங்கன்னாக்கா 5 நிலைகள், 7 வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எவ்வாறு நம்ம செயல்படுத்துகின்றோமோ அதை பொறுத்து. சோ அந்த மாதிரி ஒரு இதுல வந்து நம்ம வெளிப்படுத்துகின்றோம். டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் வந்து பக்தியில வந்து செல்லும் பொழுது நான் ஒரு பாத்தீங்கன்னாக்கா பக்தன், பகவான் வந்து பாத்தீங்கன்னா பகவான் அந்த நிலையை எடுத்துக்கும் பொழுது சாந்தரசா அப்படின்னு சொல்லுவாங்க. 2வது நிலை பாத்தீங்கன்னாக்கா சாக்கிய ரசா, அதாவது பகவானோட பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட் என்ற முறையில எடுத்துக்கொள்ளும் போது சாக்கிய ரசா அப்படின்னு சொல்லுவாங்க. 3வது பாத்தீங்கன்னாக்கா வாத்சல்ய ரசா. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரண்டல் லவ். இப்போ யசோதா தாயாரும் சரி தேவகி தாயாரும் பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் காட்டிய அந்த பாத்தீங்கன்னாக்கா மகன் என்ற அந்த உறவு முறை, அது அந்த நாம கூட பாத்தீங்கன்னாக்கா பகவானை பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய குழந்தையாக பாவித்து அவர் மீது நம்ம வந்து பிரேம பக்தியை செலுத்தலாம். சோ ரிலேஷன்ஷிப்பை வந்து டெவலப் பண்றது. அதுக்கடுத்து தாஷ்யம். ஹனுமன் எப்படி வந்து ராமபிரானுக்கு வந்து தாஷ்யம் செய்தாரோ அந்த தாஷ்ய ரசா. அதுக்கப்புறம் கான்ஜுகுவல் லவ். நம்ம ஆழ்வார்கள் எல்லாரும் சரி, அதுக்கப்புறம் ஆண்டாள் ரங்கமன்னார் பாத்தீங்கன்னாக்கா அவரும் பாத்தீங்கன்னாக்கா கான்ஜுகுவல் லவ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா. சோ அதாவது நாயிகா பாவத்துல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா செய்த அந்த ரிலேஷன்ஷிப். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளது. சகிதம் ஏக் ஞாத்வா மோக்ஷக்ஷயே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சோ மோக்ஷம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சுபாத், மோக்ஷக்ஷயே அசுபத் என்றது. ஆசுபம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல நாம வந்து கடினமான ஒரு சூழ்நிலைகளை வந்து எதிர்கொண்டிருக்கின்றோம். இது ஒரு துக்காலயம், அசாஸ்வதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் இல்லையா? சோ அந்த துக்கமான சூழ்நிலைகள் இருந்து நாம வந்து மோட்சத்தை காணக்கூடிய ஒரு இது, அதை பற்றி பேசுறதுதான் இங்க வந்து the supreme lord. பாத்தீங்கன்னா my dear Arjuna, because you are never envious of me, I shall impart you this most secret wisdom, knowing which you shall be relieved from the miseries of the material existence. அதாவது இந்த பௌதீக பந்தத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடையணும்னாக்கா பகவான் சொல்ல போகிற இந்த ரகசிய அறிவை நாம வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்றால்
பொறாமையற்ற நிலையிலிருந்து நாம் இதை கேட்கணும். அதாவது பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் நாம வந்து இதை கேட்கணும். இத வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு ஏன் சொல்கின்றார் என்பதை விளக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம் தான் இது நாம படிச்சது. இப்போ வந்து கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் எதற்கு என்று நாம வந்து பார்க்க போகின்றோம். லார்ட் கிருஷ்ணா இம்பார்ட்ஸ் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன். அதாவது தன்னுணர்வு பாதையை வந்து தெரிஞ்சு கொள்வது. நாம யார் ஆத்ம ரூபத்தை நாம் உணரும் பொழுது பகவானோட இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த யோகத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகிறது. பாத்தீங்க ரியலைசேஷன், அதுதான் ரியலைசேஷன் சொல்லுவாங்க. எதற்கு வை அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே வந்து சொல்லப்படுகின்றது. பகவத்கீதையில பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் பாத்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி நான் இதை பத்தி முன்னுரை சொல்லிட்டேன். செகண்ட் சாப்டர் தேர்ட் சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிட் சோல்னா என்ன, உடல் என்றால் என்ன, இது இந்த யூஸ்ஃபுல் ஃபார் லிபரேஷன், அதாவது பாத்தீங்கன்னா மோட்சத்துக்கான அந்த உன்னத தன்மை நாம் எவ்வாறு அடைய முடியும், சிதாதிர் முனி அந்த நிலை எல்லாமே நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. நான் ஒரு ஆத்மா, உடல் அல்ல. சோ இந்த ஆத்மானுடைய இயல்புகள் பாத்தீங்கன்னாக்கா நீரால நனைக்கப்பட முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது, அதுக்கப்புறம் வந்து அக்னியால எரிக்கவும் பட முடியாது, எதையாலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் வந்து துண்டிக்கப்படவும் முடியாது. அதே மாதிரி அதனுடைய அளவு என்னன்றதையும் நம்ம படிச்சிருக்கோம். சோ இவ்வாறு நித்தியத்தன்மை உடைய அந்த ஆத்மா 5 விதமான வாயுக்கள்ல இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பரவி இருக்கின்றது. உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது. அது எவ்வாறு நாம் அறிகின்றோம்? உணர்வு என்னும் அந்த ரூபத்துல தான் நாம வந்து ஆத்மாவை நாம வந்து புரிந்து கொள்ள போகிறோம். இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களால் ஆனது, அதுவும் 24 பண்புகளால் ஆனது என்பதை நாம வந்து படிச்சிருக்கோம் 13 சாப்டர்ல. சோ உடல் என்றால் என்ன, ஆத்ம ரூபம் என்றால் என்ன, நாம இந்த உடலை உபயோகப்படுத்தி தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா உனது விடுதலைக்கான மார்க்கத்தை நாம வந்து இந்த உடல் என்னும் எந்திரத்திலே இந்த ஆத்மா வந்து குடிக்கொண்டு நல்ல செயல்கள் எல்லாம் புரிந்து அவை அனைத்தும் பகவானுக்கு சமர்ப்பிக்கும் பொழுது நாம இந்த லோகத்திலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை நாம் அடைகின்றோம். அதை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர்ல நம்ம படிச்சோம். மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் பாத்தீங்கன்னாக்கா 7வது அத்தியாயத்தை பற்றி பிரிங்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 7 மற்றும் 8வது அத்தியாயம் சொல்லுறது knowledge which brings about enlightenment about Krishna consciousness. அதாவது கிருஷ்ண உணர்வை பற்றி நாம வந்து நிறையவே தெரிந்து கொண்டோம். அவருடைய ரிலேஷன்ஷிப்பை நாம் எப்படி எடுத்து விஞ்ஞானத்தை பற்றியும் ஞானத்தையும் பற்றி நாம தெரிந்து கொண்டோம். சுப்ரீம் லார்ட் அவருடைய ஆற்றல்கள் எல்லாம் என்ன அப்படின்றத வந்து 7th சாப்டர்ல வந்து நீரின் சுவையாகவும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓம்காரத்தினுடைய நாதமாகவும் எல்லாவற்றையுமே சில இயல்புகள் எல்லாமே பகவான் வந்து அங்கேயும் சொன்னார் நமக்கு. இப்போ வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் இப்ப என்ன படிக்க போகிறோம்? இட் டீல்ஸ் வித் பியூர் அன்அலாய்டு டிவோஷன். அதாவது பாத்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தியை பற்றி தான் நாம இங்க படிக்க போறோம். அண்ட் டிலினேட்ஸ் த க்ளோரிஸ் ஆஃப் த லார்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேலும் அவருடைய விபூதிகளை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ இப்ப வந்து மேலும் ராஜ வித்யை என்பது பாத்தீங்கன்னாக்கா மேலும் பகவான் வந்து என்ன சொல்கின்றார்? த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன்? இந்த வித்தியை நம்ம வந்து ரிசீவ் பண்றதுக்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னாக்கா அனுசியு ஏவ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொறாமையற்ற தன்மையிலிருந்து நாம வந்து விலகி இருக்கணும். தட் இஸ் த குவாலிஃபிகேஷன் டு ரிசீவ் த நாலேஜ் அப்படிங்கிறது வந்து ஒருவர் வந்து இந்த ஞானத்தை வந்து அடையணும்னாக்கா அவருக்கான தகுதி என்ன அப்படிங்கிற கேட்ட கேள்விதான் இது. அந்த தகுதி என்னன்னாக்கா பொறாமையற்ற நிலை நாம இருக்கணும். 2வது வாட் இஸ் த மீன்ஸ் டு ரிசீவ், எவ்வாறு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம், இந்த ஞானத்தை நாம் எவ்வாறு வந்து ஏற்க போகின்றோம் அப்படின்னாக்கா ப்ராப்பர் ஹியரிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம். சோ அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு, சோ இந்த ஸ்மரணம், இந்த நவவித பக்திஸ் பத்தி நாம இங்க படிப்போம் கண்டிப்பாக. இதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன, அதாவது இதனுடைய ஆதாயம் என்ன, ஒருவர் இந்த ரகசிய ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதால் அவருக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கோம். ரிலீஃப் ஃப்ரம் த மிசரிஸ் ஆஃப் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். அதாவது இந்த பௌதீக இயற்கையில பிறப்பு இறப்பு என்னும் அந்த கடினமான அந்த சூழல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து கண்டிப்பாக வந்து மோட்சத்தை அடைகின்றோம். இந்த பிறவியினுடைய நோக்கம் என்னன்னாக்கா கண்டிப்பாக நாம வந்து மீண்டும் இந்த உலகத்துல பிறக்கணும்ன்ற அந்த இது வரவே கூடாது. பக்தியே வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுக்கறது நமக்கு? பக்தியினுடைய இது என்னன்னாக்கா அவுட்கம் என்னன்னாக்கா நமக்கு வந்து
நாம வந்து மீண்டும் இந்த லோகத்துல பிறவி எடுக்காததுக்கான மார்க்கம் எது அப்படின்னு தெரிந்து கொள்வதுதான் பக்தியினுடைய நோக்கமே. சோ நவவித பக்திஸ் பார்க்க போறோம். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம் பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜ் பாகவதமே பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ கோஸ்வாமி அவர்கள். அவர் யார்? அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவருடைய மகன். சோ சுகதேவ கோஸ்வாமி அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 நாட்கள்ல வந்து பாகவதத்தை வந்து பரிஷித் மகாராஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுடைய பேரனான அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உபதேசம். அவர் இறப்பதற்கு 7 நாட்கள் இருக்கின்றது என்றால் அந்த 7 நாட்கள் என்ன பண்ணார்? பாகவதத்தை கேட்டார். சோ ஸ்ரவணம் இவர் சொன்னார். கீர்த்தனம் வந்து பாடினது யாருனாக்கா சுகதேவ கோஸ்வாமி. சொன்னது யாரு? சுகதேவ கோஸ்வாமி. கேட்டது யாரு? பரிஷித் மகாராஜ். சோ கீர்த்தனம் செய்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகதேவ கோஸ்வாமி. நெக்ஸ்ட் ஸ்மரணம், ரிமெம்பரிங். நாம கூட ஜபம் பண்றோம் இல்லையா? மகாமந்திர ஜபத்தை செய்கின்றோம். பகவானை நினைவில் கொண்டு அந்த ஜபங்களை செய்கின்றோம். அது வந்து ஸ்மரணம். நெக்ஸ்ட் வந்து பாத சேவனம். நம்ம தாயார் லக்ஷ்மி பாத்தீங்கன்னாக்கா நித்திய சேவை புரிகின்றார். நம் பார்க்கடல்ல கூட பாத்தீங்கன்னாக்கா நாராயணனுக்கு, சீமன் நாராயணனுக்கு பாத்தீங்கன்னாக்கா நித்திய பாத சேவனத்தை செய்கின்றார். நெக்ஸ்ட் வந்து அர்ச்சனம் பாத்தீங்கன்னாக்கா பிருது மகாராஜ் பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா சதா அவருடைய நாமங்களை எல்லாமே உச்சாடனம் செய்து பகவானுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்வது வந்து அர்ச்சனம். நெக்ஸ்ட் வந்து வந்தனம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பாதங்களை சேவை புரிதல். வந்தனம் என்பது நம்ம தபஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா வந்தனத்திற்கே சொல்வதுதான். அக்ரூருக்கு வந்து சொல்லலாம் பகவானுடைய பாதங்களை அவர் சேவிச்சாருன்ட்டு. இன்னொரு எக்ஸாம்பிள் யாரு சொல்லலாம்னாக்கா துருவ மகாராஜையும் நம்ம சொல்லலாம். அவரும் வந்து ஒத்த கால நின்று தவம் புரிந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்தில் வந்து அருள் பெற்றார் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். தாஷ்யம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹனுமன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராமபிரானுக்கு செய்தது தாஷ்யமாகும். நெக்ஸ்ட் சாக்கியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனர் வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னாக்கா சாக்கியம் என்று சொல்வது. ஆத்ம நிவேதனம் பாத்தீங்கன்னாக்கா பலி மகாராஜ் 3 அடி நிலம் கேட்டார் பலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாமனன் குருவில வந்து 3 அடி நிலம் தான் கேட்டார். 2 அடி கொடுத்தோடனே அந்த 3 உலகங்களுமே கவர் ஆயிடுது. இப்ப 3வது அடி பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு எங்கேயுமே இல்ல, அவருடைய தன்னுடைய தலையே கொடுத்தார். சோ இந்த 3வது அது ஆத்ம நிவேதனம், எல்லாவற்றையுமே வந்து சமர்ப்பித்தல். அதாவது நம்மளுடைய அகம்பாவத்தையும் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தூரமாக ஒதுக்குதல் என்ற அர்த்தம். ஒருத்தர் வந்து தங்களை முழுமையாக சமர்ப்பிக்கின்றார்கள் என்றால் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அகங்கார தன்மை, ஃபால்ஸ் ஈகோவும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களிடத்திலிருந்து சென்று இருக்கும். இது ஆத்ம நிவேதனம். இது நவவித பக்தி. இந்த முறையில தான் நாம வந்து பக்தி செய்கின்றோம். சோ அதாவது குய்யதமம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அந்த குய்யதமம்க்கு சொல்லக்கூடிய இதுதான் ப்ராசஸ். ஆக்சுவலி எவ்வாறெல்லாம் நாம வந்து பக்தி சேவை செய்ய முடியும் அப்படிங்கறது வந்து நாம வந்து இங்க வந்து பார்க்கின்றோம். என்னது ஸ்லைட் ஷோ? ஒரு நிமிஷம். இங்க சொல்லி ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த நவவித பக்திஸ். இது ஏன் இது போக மாட்டேங்குது? எஸ் எஸ், let me share from the next slide. So next ஸ்லோகம். ராஜவித்யா ராஜகுய்யம். ராஜவித்யை என்றால் வித்யைகளுடைய அரசன். ராஜகுய்யம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ரகசியங்களில் ராஜா. எதுன்னா பக்தி தான். பவித்ரம் என்றால் தூய்மை. இதம் உத்தமம், அதாவது இருக்கிறதுலே வந்து உத்தமமான இது. பிரத்யக்ஷா அப்படின்னாக்கா டைரக்டா. பிரத்யக்ஷ ஆகவமம் அப்படின்னாக்கா அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது டைரக்டா நம்ம இப்ப வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருக்கு சொல்ல போகின்றார். அதை வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனரும் வந்து புரிந்து கொள்ள போகின்றார். இப்ப நாம கூட அர்ஜுனனுடைய ரூபத்துல உட்கார்ந்து இதை கேட்டுட்டு இருக்கோம். நாமளும் இதை வந்து புரிந்து கொள்ள போறோம். தர்மியம் சுஷுகம் கர்த்தம் அவ்யயம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவர் லாஸ்டிங். அவ்யயம்னாக்கா இம்பெரிஷபிள், எப்பொழுதுமே. இன்எக்ஸாஸ்டபிள், இம்பெரிஷபிள் சொல்லலாம். எவர் லாஸ்டிங், எப்பொழுதுமே நித்தியமாக இருப்பது, அதுதான் அவ்யயம். சோ அதாவது நாலேஜ், இப்ப பகவான் சொல்லக்கூடிய இந்த ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா சீக்ரெட் ஆஃப் த சீக்ரெட் அப்படின்னாக்கா ரகசியங்களிலே ரகசியம். இட் இஸ் த பியோர் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தமம், அதாவது திவ்யமான அந்த ஞானத்தை வந்து பகவான் இப்ப சொல்ல போகின்றார். And it because it gives direct perception. டைரக்டா வந்து சொல்றார். அதாவது அதனுடைய ரியலைசேஷன் கூட பாத்தீங்கன்னாக்கா புரிந்து கொள்ளக்கூடிய அந்த இது கூட பாத்தீங்கன்னாக்கா டைரக்டா இருக்கிறது. அண்ட் பை த செல்ஃப் ரியலைசேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன் உணர்வு பாதையில வந்து நாம இதை வந்து புரிந்து கொள்ள போகின்றோம். இட் இஸ் த பர்ஃபெக்ட் ஆஃப் ரிலிஜன். தர்மயம்,
தர்மேயம் என்றால் தர்மம் என்று அர்த்தம். தர்மம் என்றால் என்ன என்றால் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க மதம் என்றும் சொல்லப்படுகின்றது. தர்மம் என்பதே மதம் தான். சோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் தான் தர்மம். அந்த தர்மம் தான் மதம். சோ இட் இஸ் த பர்ஃபெக்ஷன் ஆஃப் த ரிலிஜன் அப்படிங்கிறது வந்து இதை கேட்பதால் நாமளும் வந்து உத்தமமான அந்த நிலைக்கு செல்கின்றோம். புரிந்து கொண்டு அதற்கேற்றவாறு நாமளும் செயல்படுவோம். ஃபர்தர் குளோரிபிகேஷன், அதாவது மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் பக்தியை பற்றி இன்னும் புகழாரங்களை நாம இங்க சூட்ட போகிறோம். இட் இஸ் த எசன்ஸ் ஆஃப் ஆல் த டாக்ட்ரின்ஸ் அண்ட் பிலாசபிஸ் எக்ஸ்பிளைன்டு பிஃபோர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா புராணங்களிலும் வேதங்களுமே சொல்வது பாத்தீங்கன்னாக்கா இலக்கு என்னன்னாக்கா பக்தி ஒண்ணுதான். சோ பகவத்கீதையினுடைய சாராம்சமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி தான். பக்தியை பற்றி தான் நாம வந்து இங்க வந்து படிக்க போகிறோம். This talks about the eternal activities of the soul and thus gives positive information. இந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா வெளிப்புறமாக என்ன செயல்களில் செயல்படுவதற்காக ஈடுபடுகின்றது, அதை பற்றி தான் வந்து நாம் இங்க பேச போகின்றோம். ஆத்மா உள்ளுக்குள்ள இருந்து சொல்லும் நல்ல பாதை எது ஆத்மா. ஆனா அந்த புலன்கள், அதாவது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி, அதுக்கப்புறம் ஸ்பிரிட் சோல்ன்ட்டு. இந்த ஸ்பிரிட் சோல் தான் வந்து ஆத்மா. அதே மாதிரி ஷட்டில் பாடி என்றது பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல். அதுக்கப்புறம் வந்து கிராஸ் பாடி என்பது பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல் அப்படிங்கிறது. ஸ்தூல உடல் வந்து நம்ம இந்த பாடி தான், அதாவது கஷேத்திரம் தான். இது பஞ்சபூதங்களால் ஆனது. அதுக்கப்புறம் இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா மனம், அதுக்கப்புறம் அறிவு, அதுக்கப்புறம் புலன்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம உடல். அது எதோட ஒட்டின்னு இருக்கு? ஆத்மாவோட ஒட்டின்னு இருக்கு. இந்த சூக்ஷ்ம உடலும் ஸ்தூல உடலும் பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கை கொண்டது. ஒருவர் முக்தியை அடைகின்றார் என்றால் இந்த ரெண்டு உடல்களும் இந்த லோகத்திலேயே அவர்கள் விடணும். விட்டுட்டு வெறும் ஆத்மா மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்தலத்திற்கு சேர்க்கின்றது. சோ இதை பத்தி தான் நாம வந்து இங்க பார்க்க போகின்றோம். சோ ஒருவருடைய பாவ புண்ணியங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். பாவங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி அப்படிங்கிறது வந்து அறியாமையினால் விளைவது, அதாவது ரியாக்ஷன்ஸ், அதாவது ஸ்டேஜஸ் ஆஃப் ரியாக்ஷன்னாக்கா பாவத்தினுடைய விளைவுகள். அது அதனுடைய இது என்னன்ட்டு இது பக்தி ரசாமிருத சிந்து நீங்க வந்து லெவல் 3 படிக்கும் பொழுது இன்னும் டெப்தா படிப்பீங்க. ஆனா இது எப்படின்றது ஒருவர் அறியாமையினால் தான் தவறு இழைக்கின்றார் இல்லையா? சோ தெரியாமலதான் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து 90% பாத்தீங்கன்னாக்கா தெரியாமலே வந்து தவறிழைப்போம். தெரிந்து செய்யக்கூடிய தவறுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிப்பே கிடையாது. தெரியாமல் செய்யக்கூடிய தவறு பாத்தீங்கன்னாக்கா அது எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த லோகத்துல வரும்பொழுது எந்தெந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அனுபவிக்கின்றோம், அந்த பாவத்தினுடைய லெவல் வந்து எப்படி இருக்கும், அதாவது எந்த ரூபத்துல இருக்குன்றத வந்து பாக்குறோம். ஒருவர் வந்து அறியாமையில் செய்யக்கூடிய தவறு பாத்தீங்கன்னாக்கா அது பீஜை ரூபத்துல இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா விதை என்னும், அதாவது பாவம் என்னும் அந்த விதை ரூபத்துல இருக்கின்றது. சின்ஃபுல் டிசையர்ஸ், அதாவது ஆசைகள், ஆசை ஆகாங்ஷங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதர்மமாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அது பாவமாகவே மாறும். அது வந்து பீஜை ரூபத்துல, அதாவது பாத்தீங்கன்னாக்கா விதை என்னும் ரூபத்துல இருக்கும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகள், அதற்கேற்ற மாதிரி நாமளும் செயல்படுவோம். கர்மங்களை வந்து மனசுல ஆசை வந்து விதைக்கும். அந்த விதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்ஷன்ல வரும். எப்படி? கர்மங்கள் ரூபத்துல. சோ அந்த பாவ கர்மங்கள் பாத்தீங்கன்னாக்கா அப்ராபித அன்மேனிஃபெஸ்டட் ரியாக்ஷன்ஸ், அதாவது சிலதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரிய வரும், தோன்றும். சிலதெல்லாமே வந்து தோன்றாத ரூபத்திலே நம்ம இந்த பாவம் செஞ்சுமான்றதே நமக்கு தெரியாது. இது செய்த செயல் வந்து பாவமா அப்படிங்கிற புரிந்து கொள்ளாத அந்த மனப்பக்குவத்திலே இருப்போம் நாம வந்து. அது அன்மேனிஃபெஸ்டட் ரியாக்ஷன்ஸ். சோ அப்படிப்பட்ட பாவங்கள் பாத்தீங்கன்னாக்கா மூட்டை. அந்த மூட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா குதம், அது வந்து மேனிஃபெஸ்டட். அதுல இருந்து சிலது வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படும், சிலது பாத்தீங்கன்னாக்கா அப்படியே இருக்கும், தங்கி இருக்கும். அதுக்கப்புறம் குத்தம் பாத்தீங்கன்னாக்கா சின்ஃபுல் டிபாசிஷன், அதாவது அந்த அன்மேனிஃபெஸ்டடா இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்திற்கு வந்து எடுத்து செல்லப்படுகின்றது. மேனிஃபெஸ்டட் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுபவிச்சுட்டு இருப்போம். ஒரு பழம் வந்து பாத்தீங்கன்னா மரத்துல வந்து காயாக காய்ந்து அதுக்கப்புறம் கனிந்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாப்பிடுறோம் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு பாவமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மரமாக அது வந்து வளர்ந்து அந்த இதுல இருந்து பூக்களாகி அதுக்கப்புறம் வந்து காயாகி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கனியாகி பழுத்து நாம வந்து எப்படி சாப்பிடுறோமோ அதே மாதிரிதான் ஒரு பாவத்தினுடைய லெவலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய பிறவிகள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துட்டு வர்றதுதான். நம்ம வந்து இந்த ஜென்மத்துல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? கரண்ட் பாவம் வந்து அது பழம்,
நாம ஒரு மாம்பழத்தை சாப்பிட்றோம்னாக்கா அது பழுத்த பிறகு சாப்பிட்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் இப்ப நாம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய பாவம் கூட பாத்தீங்கன்னாக்கா அதேதான். அதே வந்து பாத்தீங்கன்னா காயா இருக்கக்கூடிய பாவம் இந்த இன்னும் வரப்போட ஃபியூச்சர் நியர் ஃபியூச்சர்ல நாம அனுபவிப்போம். அது பழுத்து அதுக்கப்புறம் வந்து அனுபவிப்போம். இன்னும் விதையாகவே இருக்கக்கூடிய பாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஜென்மத்திற்கு எடுத்து செல்லப்படும். இவ்வாறு இந்த நிலைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவத்தினுடைய நிலைகள். சோ இந்த ஸ்லோகம் கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 4 நிலைகள் இருக்கு. அதாவது growth of a tree from the seed, அதாவது விதை விதைத்து செடியாகி மரமாகி பூக்களாகி காயாகி கனிந்து வரக்கூடிய இந்த நிலைகள். இதுதான் பாவத்தினுடைய வெவ்வேறு நிலைகள். சோ நாம இப்போ கரண்டா அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா அது பழுத்த பழத்தினுடைய இதுக்காக ஓமையோட ஒப்பிடப்பட்டுள்ளது. இனிமே வரப்போற நியர் ஃபியூச்சர்ல வரப்போறது பாத்தீங்கன்னாக்கா ரைப்பன்ட் ஃப்ரூட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த காயிலிருந்து கனியக்கூடிய அந்த பக்குவத்துக்கு போகக்கூடிய அந்த நிலை. காயாக இருப்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்திலயும் அனுபவிக்கலாம், இல்லைன்னா அடுத்த ஜென்மத்திற்கும் அது மூவ் ஆயிருக்கும். சோ இந்த மாதிரி விதையா இருப்பது இனிமேதான் வந்து அது கனிந்து அதெல்லாம் வரணும், செடியாகி அதுக்கப்புறம் வர்றது வந்து விதை ரூபத்துல இருக்கிறது. அன்மேனிஃபெஸ்டட் சின், அது அதாவது தோன்றாத நம்ம கண்களுக்கே புலப்படாத அந்த பாவ செயல்கள். புலப்படுறது நாம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியது. சோ இந்த 4 நிலைகளை தான் நம்ம வந்து பார்க்கின்றோம். பியூரிஃபைங் பொட்டன்சி ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் இஸ் வெரி ஸ்ட்ராங். நாம இந்த மாதிரியான பாவங்களிலிருந்து நாம வந்து விடுதலை அடையணும்னாக்கா ஒரே ஒரு மார்க்கம் மட்டும்தான் இருக்கு. தூய்மையான பக்தி சேவை ஒன்றுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைக்கக்கூடிய மார்க்கம். சோ அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய இது. பவித்ரம் இதம் உத்தமம். பவித்ரம் என்றால் தூய்மை, உத்தமம் எல்லாவற்றையும் விட உத்தமமான ஒரு இது அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் ஆக்சுவலி. சோ இம்ப்ளைஸ் என்னன்னாக்கா உத்தமம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பியாண்ட் த மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு பேசிக்கலி ரஜோகுணமும் தாம்சிக் நேச்சர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா சத்துவ நிலைக்கு நாம எடுத்துட்டு போகிறது. சோ இம்ப்ளைஸ் ஆல் த 4. பவித்ரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இம்ப்ளைஸ் த பியூரிஃபிகேஷன் இந்த நிலைகள்ல. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா குளோரிஃபிகேஷன், அதனுடைய கண்டினியூவேஷன். ஹவு டு கெட் டைரக்ட் பர்செப்ஷன் ஆஃப் செல்ஃப், அதாவது ஒருத்தர் தன்னுணர்வு பாதையில ஒருத்தர் நிலைத்து இருக்கணும்னா அது எவ்வாறு அவரால் அடைய முடியும்? டைரக்ட் பர்செப்ஷன் ஆஃப் செல்ஃப், அதாவது ஆன்ம ரூபத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை எவ்வாறு என்றால் பை பிராக்டிசிங் த டிவோஷனல் சர்வீஸ் இன் அசோசியேஷன் ஆஃப் அட்வான்ஸ்ட் டிவோட்டிஸ். நாம பக்தி சேவையை வந்து பிராக்டிஸ் பண்ணணும், பழகணும், டெய்லி பயிற்சி செய்யணும். யாரோட அசோசியேஷன்ல? ஒரு உத்தமமான பக்தர்களுடைய அசோசியேஷனோட நாம வந்து டெய்லி வந்து இதை வந்து செஞ்சோம்னாக்கா நாமளும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பிரத்யக் ஸ்வாகமம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தான் யார் என்பதை, அதாவது டைரக்ட் செல்ஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளே நம்ம வந்து புரிந்து கொள்ளக்கூடிய, டைரக்டா நம்மள புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை நாம வந்து செல்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹவு டு கெட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா பை சாண்டிங் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வித்தவுட் அஃபென்ஸ். அதாவது மகாமந்திர ஜபத்தை வந்து நம்ம ஜபம் பண்ணும் பொழுது இந்த உடல் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா உட்காந்து கண்கள் வந்து பாதியில மூடி, இந்த கண்கள் ரெண்டுமே இந்த நாசியை நுனியை நோக்கி இந்த ஆக்ஞா சக்கரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை நிலை நிறுத்தி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஆத்மால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளத்திலே நிறுத்தி பாத்தீங்கன்னாக்கா அந்த நாம ஜபங்களை நாம வந்து செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த பக்தி பாதை வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்லக்கூடிய மார்க்கம். டைரக்டா நம்ம வந்து நாம தன்னுணர்வு பாதையில் நாமளே முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். கெட்ஸ் பியூரிஃபைட், நாம ஆத்ம சுத்தி ஏற்படுகின்றது. அண்ட் ஆல்சோ இஃப் ஒன் ஃபர்தர் ஹெல்ப்ஸ் இன் மிஷன் மேக்ஸ் ஸ்பிரிச்சுவல் ப்ரோக்ரஸ். அதிலேயே வந்து முன்னேறி செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து உன்னத தன்மையை அடைகிறார்கள். அதற்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னாக்கா அட்வான்ஸ்மெண்ட் இஸ் irrespective of previous education or qualification. அதுக்கு எந்த குவாலிஃபிகேஷனுமே தேவையில்லை, மனசு ஒண்ணுதான் நமக்கு தேவை. அது செய்யணும், இந்த காரியத்துல நம்ம செய்யணும் இறங்கணும்ன்ற அந்த இது வந்து மனசுல இருக்கணும். தர்மயம் அப்படின்னாக்கா நம்ம வந்து தர்மம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மதத்தை குறிப்பது. சோ பர்ஃபெக்ஷன் ஆஃப் ரிலிஜன் எப்பொழுது என்றால் பக்தி மார்க்கத்துல செல்லும் பொழுது மட்டும்தான். சுசுகம் அப்படின்னாக்கா ஆனந்தம், அதாவது நம்ம நிம்மதி அடைகின்றோம் இல்லையா பக்தி செய்யும் பொழுது. யாருமே பாருங்க காலையில எழுந்து வீட்டுல பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய நாமங்களை சொல்லிட்டு அன்னைக்கு டைம் ஃபுல்லாவே அவங்களுக்கு வந்து சங்கடங்களே இருந்தாலும் கூட அதை எதிர்கொள்ளக்கூடிய மனத்திறன், அந்த ஆற்றல் எல்லாமே பகவான் அவங்களுக்கு கொடுப்பார். ஆனா அதையே வந்து பக்தியே செய்யாம நீங்க கண்டினியூஸா பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் நீங்க வந்து ஜபமே பண்ணாம நீங்க வெளியே போங்க, கண்டிப்பா அன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய நிலை இருக்காது. சோ ஜபம் செய்வதால் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில வந்து நம்ம வந்து நாமள வந்து ஸ்திரமான ஒரு நிலைக்கு வந்து எடுத்து செல்கின்றோம்.
சோ ஸ்திரமான புத்தியுடைய மனிதராக நம்மளை வந்து எடுத்து செல்கின்றோம். எப்படிப்பட்ட சூழல் இருந்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணி அதை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான நல் மார்க்கத்துல நம்ம வந்து எடுத்து செல்வதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். பக்தியினுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் ஸ்பெஷாலிட்டி. அவ்யயம் அப்படின்னாக்கா நித்தியமான ஒன்று, எவர் லாஸ்டிங் அப்படிங்கறது வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். சோ நெக்ஸ்ட் வந்து ஆஸ்ரத்தையான, இது 3வது ஸ்லோகம் வந்து நம்பிக்கையற்றவர்களை பற்றி சொல்வது. ஆஸ்ரத்தையானக பூருஷ தர்மஸ்ய பரந்தபக அப்பிராபிய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்தமம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆஸ்ரத்தா என்றால் நம்பிக்கை, ஆஸ்ரத்தா என்றால் நம்பிக்கையற்ற புருஷர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழி, நம்பிக்கையற்ற ஒரு உயிர்வாழி பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து தர்மஷ் யாஷக, அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படின்னாக்கா அதாவது நம்ம செய்யக்கூடிய பக்தி என்னும் அந்த மார்க்கத்துல பாத்தீங்கன்னாக்கா பரந்தப்பா அண்ணாக்கா இங்க வந்து அர்ஜுனரை குறிப்பது. ஆக்சுவலி ஆப்ராபிய மாம் நிவர்த்தந்தே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆப்ராபியம்னாக்கா வித்தவுட் ஒப்டைனிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிவர்த்தந்தே கம் பேக், மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் இந்த மிருத்யு சம்சார சாகரத்துல வந்து தவறி வந்து விழுந்துட்டே இருப்பாங்க. நம்பிக்கையற்ற மனிதன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே பாத்தீங்கன்னாக்கா கர்ம பந்தனத்திற்கு எடுத்து செல்கின்றது. அவர் மீண்டும் இந்த லோகத்துல வந்து பிறவி எடுத்துட்டே இருப்பார். அவருடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு பலன்களை அவன் வந்து புண்ணியமா இருந்தால் புண்ணிய பலன், பாவமா இருந்தா பாவ பலன் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. A person who is doing all the work without devotion, அதாவது பக்தி பாதையிலே இல்லாதவர்கள் தன்னுடைய கடமைகளை செய்கிறார்கள் என்றால் பாத்தீங்கன்னா பக்தியற்ற எந்த ஒரு செயலுமே பாத்தீங்கன்னாக்கா கர்மம். ஏன்னா பக்தி இல்லைன்னா அவன் கண்டிப்பா வந்து அவன் செய்யக்கூடிய செயல் மேல ஆசைகளை வளர்த்து கொள்வான். ஆசைகளை வளர்த்து கொள்வதால் அவனுடைய 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணம் பாத்தீங்கன்னாக்கா எஸ்பெஷலி ரஜோகுணம், ஆசை வந்து பாத்தீங்கன்னாக்கா டிசையர்ஸ், அந்த பேராசையில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துல அவன் வந்து மேல் நோக்கி நிற்பான். சோ அவன் வந்து பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாமே கர்ம காண்டால தான் இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கும். அதனுடைய விளைவுகள் பாத்தீங்கன்னாக்கா பாவமாகவும் இருக்கலாம், புண்ணியமாகவும் இருக்கலாம். அந்த பாவ புண்ணியத்தை பற்றி நம்மளால எவாலுவேஷன் பண்ண முடியாது. நாம செய்த ஒரு காரியம் பாவமா புண்ணியமா இல்லையா என்பதை நமக்கு எவாலுவேஷன் பண்றதுக்கு வந்து இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம். பக்தியில போகிறவங்களால் மட்டுமே அதை எவாலுவேஷன் பண்ண முடியும். கர்மஞான பாதைகள்ல போவர்களால் மட்டும்தான் அது புரிந்து கொள்ள முடியும். ஆனா நார்மலான ஒரு மனிதரால் வந்து தான் செய்த செயல் வந்து நன்மையான செயல், தீமையான செயல், இதனால பாவம் வந்துச்சு புண்ணியம் வந்துச்சுன்ட்டு எவாலுவேஷன் பண்ண கண்டிப்பாக முடியாது. சோ மிருத்யு சம்சார சாகரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த கடல்ல வந்து அவன் தவறி மீண்டும் வந்து விழத்தான் செய்வான். he will return back அப்படின்னு சொல்றதுதான். so those who are not faithful on the path of devotional service, பக்தி பாதை மேல நம்பிக்கையற்றவர்கள் மீண்டும் இந்த லோகத்துல வந்து பிறவி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. they will never attain the Lord. so faith is the important factor. நம்பிக்கை தான் முதல். நம்பிக்கை வந்தாலே நாம என்ன பண்ணுவோம், அடுத்தது அக்செப்டன்ஸ் என்ற அந்த மோடுக்கு நாமளே போயிடுவோம். எதையுமே புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வரும், அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வரும். ஸோ அக்செப்டன்ஸ் வந்த பிறகு நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள நாமளே வந்து பகவானுக்கு சமர்ப்பிப்போம். we will be surrendering ourselves to the Lord. ஸோ இந்த நிலை 3 நிலைகளுக்கு நம்ம எடுத்துட்டு போவோம். ஆனா நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எதையுமே வந்து அட்டைன் பண்ணவே முடியாது. சிம்பிளி by serving the God one can achieve all perfection. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்படி ஒருத்தர் வந்து நம்பிக்கையோட நம்ம வந்து செயல்படும் பொழுது எப்படி அவர்கள் வந்து இந்த பக்தி பாதையில வந்து திளைத்திருப்பார்கள், எவ்வாறு அவர்கள் முழுமை அடைந்திருப்பார்கள் என்றால் அது எதோட ஒப்பிடப்பட்டிருக்கின்றால் ஒரு செடிக்கு நம்ம வந்து தண்ணி எப்படி ஊற்றுவோம், வேருக்கு தான் ஊற்றுவோம். வேருக்கு ஊற்றக்கூடிய நீர் பாத்தீங்கன்னாக்கா அந்த செடி முழுவதுமே அந்த நீர் வந்து செல்கின்றது இல்லையா. சோ ஏன்னா எல்லாமே வெயின்ஸ், நமக்கு எப்படி நர்வ்ஸ் இருக்கோ அதே மாதிரிதான் மரம் செடி கொடிகளுக்குமே அந்த இது நாளங்கள் உண்டு. சோ நம்ம வேருக்கு ஊற்றக்கூடிய நீர் எப்படி அந்த மரம் ஃபுல்லாவே வந்து செல்கின்றது பாய்கின்றதோ அதே மாதிரிதான் பக்தி என்னும் அந்த நீரை நாம வந்து ஊற்றும் பொழுது மரம் என்னும் இந்த ஜீவன் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலோட ஒட்டின்னு இருக்கக்கூடிய இந்த ஜீவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பக்தி என்னும் அந்த செயல்பாடுல நம்ம வந்து முழுமை அடையக்கூடிய தன்மையை நாம வந்து எடுத்து செல்கின்றோம். சோ இதை வந்து நாம தெரிந்து கொள்ளும். பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா 4வது கேண்டரோல இந்த ஓமையை வந்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காங்க 31வது சாப்டர்ல 14வது ஸ்லோகத்துல. சோ நீங்களும் பாகவதம் படிங்க. சோ பாகவதம் கிளாஸஸ் கூட தமிழ்ல உண்டு, காலையில 6 மணிக்கு டெய்லி வந்து நடந்துட்டு இருக்கு, நீங்களும் ஜாயின் பண்ணலாம். ஹவு ஃபெய்த் இஸ் கிரியேட்டட். சோ நம்பிக்கை எவ்வாறு நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும், பக்தியோட நம்ம வந்து 3 விதமான இதுல நம்ம செயல்படலாம். ஒண்ணு
பக்தர்களோடு நாம வந்து கலந்திருப்பது, கூட்டத்தோடு இருப்பது. இரண்டாவது பிரசாதத்தை நாம சாப்பிடுவதால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி செல்கின்றது. பாவம் என்னும் அந்த இருமை நம்மளை விட்டு விலகி செல்லும் பொழுது ஆத்ம சுத்தி என்பது நமக்கு ஏற்படுகின்றது. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய பக்தி சேவைகள் ஜபங்கள் செய்வது. சோ பெனன்ஸ் இப்பெல்லாம் நம்ம தவம் செய்ய முடியாது, ஜபம் செய்வது. சோ ஜபத்துல நாம ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இந்த 3 நாளா வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூர் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வந்து எடுத்து செல்ல முடியும். சோ ஃப்ரம் ஃபெய்த் பட் நாட் வெரி சிம்பிளி ட்ரை டு ஃபாலோ த என்ன கொடுத்துருக்காங்கன்னே தெரியல, சிம்பிளிசிட்டி, ஓகே, அசோசியேஷன். சோ நாம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா இந்த 3 நிலைகளை கண்டிப்பாக தவறாமல் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். சோ இந்த 3 நிலைகளை நாம வந்து ஃபாலோ பண்ணோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த பக்தியில வந்து நாமளே வந்து ஸ்திரமான அந்த நம்பிக்கையோட எடுத்து செல்ல முடியும். பக்தி சேவையில வந்து நாம வந்து ஈடுபடுத்தி கொள்ள முடியும். சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் 4th ஸ்லோகம். கிருஷ்ணா பாத்தீங்கன்னாக்கா பகவான் எல்லா இடங்கள் பர்வேட்ஸ் மீன்ஸ் எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கின்றார். தோன்றக்கூடிய சச்சிதானந்த ரூபத்திலும் இருக்கார். அதாவது ஒரு உத்தமமான பக்தர் வந்து சமாதி நிலை அடையும் பொழுது அவரால் அந்த சச்சிதானந்த ரூபத்தை பார்க்க முடியும். அது ரூபம். நெக்ஸ்ட் வந்து தோன்றாத அருவமாக எல்லா இடங்களிலுமே இருக்கார். தட் இஸ் இஸ் பர்வேடிங். இங்க எல்லாமே படைப்பது அவர்தான். பாத்தீங்கன்னா காத்தலும் அவர்தான், அழிப்பவரும் அவர்தான். இந்த என்டையர் காஸ்மாஸ், அதாவது இந்த பிரகிருதியை த்ரூ ஹிஸ் மெட்டீரியல் எனர்ஜி, இந்த பௌதிக அதாவது மெட்டீரியல் எனர்ஜினாக்கா பகிரங்க சக்தி மூலமா தான் இந்த பிரகிருதியை படைக்கப்பட்டது. பகவான் இடத்துல இருந்து நம்ம பாக்குறோம் 3 விதமான ஆற்றல்கள். பேசிக்கா பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி. சோ நாம எல்லாமே ததா சக்தி தான் இல்லையா? நம்மளால வந்து மேல் உலகங்களுக்கும் செல்ல முடியும், கீழே இருக்கக்கூடிய நரக உலகங்களுக்கும் செல்ல முடியும். சோ அதாவது நம்ம வந்து மார்ஜினல் பொட்டன்சி அதுலதான் நாம் இருக்கும். சோ அந்தரங்க சக்தி வந்து பகவானுடைய பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக சக்தியை குறிக்கின்றது. பகிரங்க சக்தி என்பதுதான் வந்து பகவானுடைய இந்த அதாவது இந்த பிரகிருதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதிக சக்தியை குறிக்கின்றது. ஆல்தோ கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் டைரக்டர், the material world nevertheless moves independently and Krishna thus remains neutral. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா he is nevertheless, அவர் இந்த லோகத்தோட வந்து எந்த சம்பந்தமுமே கிடையாது அவருக்கு. ஏன்னா இந்த லோகமே வந்து 3 குணங்களால் வந்து ஆக்கப்பட்டதுதான். சோ 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர். அவரிடம் இருந்து பிரிந்து வந்த இந்த ஜடசக்திகளால் ஆனதுதான் இந்த பௌதிக இயற்கை. இருந்தாலுமே அனைத்திலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் எல்லா செயல்களிலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே ஈடுபட்டிருக்கார். சோ அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். அவர் இல்லாமல் இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்படுவது இல்லை, ரட்சிக்கப்படுவதும் இல்லை, அழிக்கப்படுவதும் இல்லை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். அண்ட் he remains neutral and detached. இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், டிட்டாச். ஏன்னா அவர் அனைத்து செயல்களிலுமே ஈடுபட்டிருந்தாலுமே அந்த செயல்களுடைய பலன்களுக்கு அவர் எப்பொழுதுமே விழைவது கிடையாது. சோ அப்படிப்பட்டவர் நாம கூட அதே நிலையில சென்றோம் என்றால், டிட்டாச்மெண்ட் மோட்ல போனோம்னாக்கா நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலுலகங்களுக்கு செல்லக்கூடிய மார்க்கத்தை நாம அடைகின்றோம். அவர் இருக்கக்கூடிய அந்த பரமத்தலத்திற்கு நாம சேர்கின்றோம். சோ நியூட்ரலா இருக்கணும் எப்பொழுதுமே. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாரபட்சத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. நெக்ஸ்ட் ஸ்லோகம். மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்த மூர்த்தினா மத் ஸ்தானி சர்வபூதானி நாசாகம் ஸ்வ அவஸ்திதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் தோன்றக்கூடிய உருவத்திலும் இருக்கார், தோன்றாத அருவமாகவும் இருக்கிறார். சமம் என்றால் பரவி இருத்தல். மயா தான் பாத்தீங்கன்னா எல்லா இதம் சர்வம், எல்லா இடங்களிலுமே பகவான் வந்து பரவி இருக்கின்றார். ஜகத் அவ்யக்த மூர்த்தினா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தோன்றாத அருவமாக அந்த ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜகமெல்லாம் பரவி இருக்கின்றார். மத் ஸ்தானி சர்வபூதானி, ஸ்தானி என்றால் பாத்தீங்கன்னாக்கா அன்டுமி, அதாவது மத் ஸ்தானி என்னுடைய நிலையில் பாத்தீங்கன்னாக்கா அன்டுமி சர்வபூதானி அனைத்து அதாவது படைப்புகளும், பூதானி மீன்ஸ் படைப்புகள், அவருடைய கிரியேஷன். நா சாகம் அவஸ்திதாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிச்சுவேட்டட், எல்லாமே அவரிடத்திலே வந்து அமைந்திருக்கின்றது. பட் ஐ எம் நாட் இன் தம் அப்படின்னு சொல்றார் பகவான். இங்க வந்து இஸ் எவ்ரிவேர், எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கின்றார், எல்லாவற்றையும் அவர் தான் தாங்கின்றிருக்கார். ஆனா அவற்றில் நான் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆனா எதற்காக நான் இல்லை, ஐ எம் நாட் இன் தம் அப்படின்னு எதற்காக சொல்கின்றார் என்றால், he is aloof,
அப்படின்னாக்கா இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டிருப்பதால் இந்த செயல்களில் அவர் எதிலுமே அவர் வந்து ஈடுபடவில்லை அப்படிங்கிறது. பலநோக்கு செயல்கள் எதிலுமே வந்து பகவான் வந்து பந்தப்படவே இல்லை. அதனாலதான் வந்து he is not in them அப்படின்ற அந்த இந்த ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். 9.6ல பாத்தீங்கன்னாக்கா 4, 5 and 6. So 5 ஸ்லோகம் வந்து அதுல இல்ல, நானே வாசிச்சுறேன். நச்சா மத்ஸ்தானி பூதானி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மத்ஸ்தானி அதாவது எல்லாமே அவரிடத்திலே எவ்ரிதிங் இஸ் சிச்சுவேட்டட் ஆன் ஹிம் இல்லையா. பூதம், பூதானி மீன்ஸ் கிரியேஷன், இந்த படைப்புகள் எல்லாமே. பஷ்யமே யோகம் ஐஸ்வர்யம், யோகம் ஐஸ்வர்யம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அதாவது அவருடைய மிஸ்டிக் பவர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஐஸ்வர்யங்கள் விபூதிகள் அப்படின்னு சொல்லுவோம். மிஸ்டிக் பவர்ஸ் சொல்லுவோம் நம்ம. யோகம் என்றால் நம்ம கண்களுக்கே, நம்ம கண்களால வந்து முழுவதுமே காண முடியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அவருடைய ஐஸ்வர்யங்கள், அளவிட முடியாத ஐஸ்வர்யங்கள் அப்படின்ற அர்த்தம். பூதா பிரித் அப்படின்னாக்கா மெயின்டெனர் ஆஃப் ஆல் த லிவிங் பீயிங்ஸ், அதாவது பூதா பிரித் நம்மளை எல்லாருமே ரட்சிப்பவர் அவர்தான். ஆல்தோ ஐ எம் எவ்ரிவேர், அவர் எல்லா இடங்களிலும் இருந்தாலும் still myself is the source of creation. He is the person who is creating this universe இல்லையா. இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் தோற்றுவிக்கப்படுவது அவராலதான். அனாதியானவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம சமீதால கூட பிரம்மர் பாடி இருக்கிறது, ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வகாரியத்திற்கும் காரணம், is the source of all creation அப்படிங்கறது வந்து நாம வந்து தெரிந்து கொள்ளணும். நெக்ஸ்ட் 9.6 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா யதாக்ஷ சிதோ நித்யம் வாயு சர்வத்ர யோ மோகா மகான் ததா சர்வாணி பூதானி மத் ஸ்தான்யதே உபதாரய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆகாஷ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆகாசத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா இடங்களிலுமே காற்று பரவி இருக்கின்றது இல்லையா. ஆனா அந்த காற்றை வந்து நம்மளால காண முடியறதில்லை. அதே மாதிரிதான் பகவானும் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார், நம்மளால தோன்றாத அருவ ரூபத்துல அவர் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார். So all blowing everywhere, all rests in the ethereal space, எல்லாமே இந்த பிரபஞ்சத்துல இருக்கின்றது. No in the same manner all being rest on me, எல்லாமே அவர் தாங்கிட்டு இருக்கார் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இப்போ கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ல பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் என்ன சொல்ல வராருங்கன்னாக்கா living entities does not rest upon Krishna, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே பகவான் மீது வந்து இருக்கின்றோம் என்று, பகவான் நம்ம ஹிருதயத்துல இருக்கார், ஆனா நாம் அவர் மேல ஆதாரப்பட்டு இருக்கிறதா நாம் என்னைக்குமே காட்டிக்கிறதே கிடையாது இல்லையா. பிகாஸ் வி ஆல்வேஸ் ஃபீல், இந்த ரஜோ குணத்தினுடைய இயல்புனாலும் தமசிக்கினுடைய இயல்புனாலும் பாத்தீங்கன்னாக்கா வி ஆல்வேஸ் ஃபீல் தட் we are the great, we are the doer அப்படின்னு. ஆனா நமக்கு மேல இருக்கக்கூடிய அவர் வந்து எல்லாவற்றையும் செயல்படுத்துகின்றார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்கன்சீவபிள் மிஸ்டிக் ஆப்புலன்சஸ் ஆஃப் தர் யோகம் ஐஸ்வர்யம் என்பது. சோ அது ஆல்ரெடி படிச்சோம். எவ்ரிதிங் தட் இஸ் கிரியேட்டட் டஸ் நாட் ரெஸ்ட் ஆன் மீ அப்படின்னு சொன்னார். இஸ் பிகாஸ் இஸ் டிட்டாச்ட் ஃப்ரம் தட், ஏன்னா அவர் எல்லாற்றிலிருந்து வந்து விலகி இருக்கின்றார். பற்றுதலற்ற அந்த மனதோட பகவான் எதையுமே வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்வதில்லை. நாம எல்லா கர்மங்களிலுமே அவர் ஈடுபட்டிருந்தாலுமே அவர் கர்ம பந்தனத்திற்கு அப்பாற்பட்டவர். ஏன்னா ஹீஸ் அ நிர்குணவாதி, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். நாம தான் வந்து இந்த 3 குணங்கள்ல ஏதோ ஒரு குணத்தோட நம்ம வந்து ஐக்கியமாயிருக்கோம். சத்துவ குணத்தில் இருந்தால் நம்ம ஆனந்தத்தை வந்து எதிர்பார்த்து உட்கார்ந்திருப்போம். ரஜோ குணத்தில் இருந்தால் பேராசையினுடைய இது, அதுக்கப்புறம் தமோ குணத்தில் இருந்தால் பைத்தியக்காரத்தனமான செயல்கள் எல்லாம் நாம் ஈடுபட்டிருப்போம். அதாவது ஞானமே இல்லாத அறியாமையில் மூழ்கி இருப்போம். சோ இந்த மாதிரி இந்த 3 குணங்களோட நாம பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகத்துல நம்ம வந்து இருக்கின்றோம். இது ஆல்ரெடி நம்ம படிச்சாச்சு. நெக்ஸ்ட் ஸ்லோகம் 9.7 பாத்தீங்கன்னாக்கா 9.7 சர்வபூதானி, அனைத்து படைப்புகளுமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய படைப்புகள். இந்த பௌதிக இயற்கை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய படைப்பு தான் இல்லையா. பிரகிருத்தியும் யாந்தி மாமிகாம், எல்லாமே அவருடைய படைப்பு. அதாவது யுகந்தோன்றும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து படைப்பும் தொழில் நடந்துட்டுதான் இருக்கு இல்லையா. பிரம்மருடைய பகல் வரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லா படைப்புகளுமே மேற்கொள்ளப்படுகின்றன. அவருடைய இரவு வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அழிக்கவும் படுகின்றன. பிகினிங் ஒரு யுகம் தோறும் யுகம், பிகினிங் ஆஃப் அனதர் யுகம், by my potency I create them, அதாவது பாத்தீங்கன்னா என்னுடைய ஆற்றலால் இவை அனைத்துமே படைக்கப்படுகின்றன. அதாவது கல்பக்ஷ்ய புனஸ்தானி கல்பதோ ஸ்ரிஜாமி அகம், அதாவது ஸ்ரிஜாமி என்றால் படைத்தல் என்று அர்த்தம்.
So he is creating. பகவான் இந்த லோகத்தை வந்து படைக்கின்றார். எவ்வாறு படைக்கின்றார்? அவருடைய ஆற்றலினால் படைக்கின்றார். சோ இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்க படைப்பது அவருடைய எக்ஸ்டர்னல் பொட்டன்சியல் இதுதான் படைக்கப்படுகின்றது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக உலகம் வந்து அவருடைய அந்தரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. இந்த பௌதீக உலகம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பொருள் உலகம் வந்து அவருடைய பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. இது எப்பொழுதுமே கீழே அதாவது தாழ்ந்த உலகம் என்றே கருதப்படுகின்றது. அதுவே உயர்ந்த உலகம் என்று பகவான் இருக்கக்கூடிய அந்த வைகுண்ட லோகங்கள் எல்லாமே கோலோகம் எல்லாமே உயர்ந்த லோகங்கள் என்று கருதப்படுகின்றது. எல்லாவற்றையுமே 8th ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா பிரகிருதிம் ஸ்வம் அவஸ்தாபியக ரிஷாமி புனக, அதாவது பாத்தீங்கன்னா அகைன் அண்ட் அகைன், புனக மீன்ஸ் அகைன் அண்ட் அகைன் பாத்தீங்கன்னாக்கா இந்த லோகங்கள் எல்லாமே படைக்கப்படுகின்றன, ரட்சிக்கப்படுகின்றன, மீண்டும் அழிக்கப்படுகின்றன முடிவில். சோ இது எல்லாமே பகவானுடைய அவருடைய ஆற்றலாலும் அவருடைய விருப்பத்தாலுமே நடக்கக்கூடிய செயல்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த ஸ்லோகம். ஆக்சுவலி விருப்பம். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 9th ஸ்லோகம் வந்து நச்சமாம் தானி கர்மாணி நிபத்னானி நாந்தி தனஞ்சய உதாசீன வதம் ஆசீனம் அசக்தம் தேஷு கர்மஷு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்லோகம் இங்க கொடுக்கல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களிலுமே பகவான் ஈடுபட்டிருக்கின்றார். ஆனால் அவர் எந்த செயலுக்குமே அவர் பந்தப்படுவது கிடையாது. ஆல் ஒர்க் cannot bind meன்னு சொல்லிட்டார். none of the activities அவர் பண்ணக்கூடிய செயல்கள், அவர் பார்க்கடல்லையும் படுத்துட்டு தான் இருக்கார், இங்கேயும் நம்ம ஹிருதயத்துல வந்து பரமாத்மாவை உக்காந்துட்டு எல்லாரையுமே வந்து வழி நடத்திட்டு இருக்கார். நானா ரூபத்துல இருக்கக்கூடிய அவர், எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய அவர் பாத்தீங்கன்னாக்கா எல்லா செயல்களிலுமே ஈடுபட்டு இருக்கார். ஆனா எந்த செயலுமே அவரை வந்து பந்தப்படுத்துவது கிடையாது. ஐ எம் எவர் டிட்டாச்ட். எல்லா சமயங்களிலுமே பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒதுங்கியே இருக்கார். அதாவது பாத்தீங்கன்னா டிட்டாச், அதாவது பற்றற்ற தன்மையில் இருக்கின்றார். சீட்டட் ஆஸ் தோ நியூட்ரல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமநோக்கோட அவர் வந்து எல்லா இடங்களிலுமே இருக்கின்றார் அப்படிங்கறது வந்து நாம் இங்க பார்க்கின்றோம். சோ இப்ப வந்து பகவானோட நம்ம சம்பந்தத்தை, ரிலேஷன்ஷிப் வித் கிரியேஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷன், அதாவது பகவான் எப்படியெல்லாம் இந்த படைப்பு மற்றும் அழிவுக்கான அந்த சம்பந்தத்தை பற்றி நம்ம இங்க பார்க்க போகின்றோம். ஸோ ரிலேஷன்ஷிப் வித் கிரியேஷன் அண்ட் டிஸ்ட்ரக்ஷனோட மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மெட்டீரியல் வேர்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கை வந்து அவருடைய பகிரங்க சக்தியால் படைக்கப்பட்டது. சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட், SPOGன்னா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட். அவருடைய இன்ஃபீரியர் எனர்ஜினாக்கா பகிரங்க சக்தியால் ஆக்கப்பட்டது. ஸோ கிருஷ்ணா ரெஃப்யூட்ஸ் த மாடர்ன் கான்செப்ட் ஆஃப் எப்படியெல்லாம் இதை வந்து இந்த பௌதிக இயற்கை இந்த பிரபஞ்சத்தை வந்து நாம் எப்படி பார்க்க போகின்றோம் என்பதை பற்றி இங்க மீண்டும் வந்து எக்ஸ்பிளனேஷன் வரப்போறது. ஸோ மாடர்ன் கான்செப்ட், there is a gradual evolution of species from another form from one another beginning from creation இல்லையா? அதாவது படைக்கும் தொழில் ஆரம்பமாகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒவ்வொரு அண்டத்தையுமே அவருடைய 3 புருஷ அவதாரங்கள் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? சோ கார்ணோதயா விஷ்ணுவாக அவருடைய சுவாசத்திலிருந்தும் அவருடைய உடல் நாளங்கங்களிலிருந்தும் அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளயுமே கர்ப்போதாட்சி விஷ்ணுவாக 2வது புருஷ அவதாரமாக 14 லோகங்கள் அவருடைய நாவிலிருந்து படைக்கப்படுகின்றன. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர்வாழி, அதாவது 84 லட்சம் உயிர்வாழிகள்ல பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மாவாக ஹீரோதாட்சி விஷ்ணுவாக எல்லாருடைய உயிரினங்கள் இருக்கக்கூடிய உயிராக அவர் வந்து இருக்கார் அப்படிங்கிறதையும் வந்து நாம வந்து படிச்சிருக்கோம். All species of life are created immediately along with the universe at the beginning of creation and not one after another based on the desires or past deeds of the living entities. எல்லாமே படைக்கும் பொழுது எல்லாமே படைக்கப்பட்டு விடுகின்றன, அழிவுறும் போது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ளே சென்று எல்லாமே அடங்கி விடுகின்றன. இங்க நடக்கக்கூடிய செயல்கள் எதற்குமே அவர் வந்து பந்தப்படுவதில்லை. பிகாஸ் ஈஸ் பரமேஸ்வரா, அதாவது அலூஃப்னாக்கா டிட்டாச்டு மோட்ல இருக்கக்கூடியது. அதாவது கர்ம பந்தனத்திலிருந்து அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ் அவே ஃப்ரம் தட் மெட்டீரியல் இது அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். சுப்ரீம் வில் எவ்வாறு படைக்கப்படுகின்றது, எதற்காக படைக்கப்படுகின்றது என்றால் அவர் ஹீ கிரியேட்ஸ். இந்த உலகங்கள் வந்து ஒரு கல்பம் வரும்பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவுடைய பகல் வரும்பொழுது படைக்கப்படுகின்றது. அதுவும் அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறே படைக்கப்படுகின்றது. பகவானுடைய வில்,
நோ டைரக்ட் இன்வால்மெண்ட் ஆஃப் த லார்ட். எல்லா இடங்களில் இருந்தாலுமே பகவான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாவற்றிலும் இருந்தாலும் டைரக்டா அவர் இல்ல, இன்டைரக்டா தான் எல்லா இடத்துலயுமே இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்பெனி எடுத்துக்கிறோம், கம்பெனி ஓனர் பெரிய கம்பெனி, மல்டிநேஷனல் கம்பெனி, அந்த கம்பெனி ஓனர் எங்கேயோ உட்கார்ந்து இருக்கார். அவங்க கீழே பாத்தீங்கன்னாக்கா நிறைய மேனேஜ்மெண்ட் டீம்ஸ் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு டிவிஷனுக்கும், ஃபினான்ஸுக்கு ஒரு டீமு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு டீமு, ப்ரொடக்ஷனுக்கு ஒரு டீமு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்என்டிக்கு ஒரு டீம், இப்படி எல்லாம் இருக்கும். இந்த ஒவ்வொரு நிலைகள்லயுமே பாத்தீங்கன்னாக்கா சீஃப் இருப்பாங்க. இவர்கள் எல்லாருமே தேவர்கள். இந்த தேவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் டாஸ்க்காக தான் வந்து பகவான் வந்து அவர்களை படைத்தார். சோ இன்டைரக்டா பாத்தீங்கன்னாக்கா அவர்களும் பகவானுடைய அதாவது அவங்களுடைய ஹிருதயங்களையுமே பகவான் இருக்கார் அப்படிங்கறத வந்து நாம் பார்க்கும் பட்சத்துல எல்லாத்தையுமே வழிநடத்தி செல்லக்கூடிய அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஹையஸ்ட் ஜீவாத்மா பிரம்மா, அதுவும் பகவானுடைய, அவரும் பகவானுடைய சுரூபம். அதே மாதிரி சிவனும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம் அப்படிங்கறது வந்து நம்ம எல்லா இடங்களிலுமே படிச்சுட்டு வரோம் இல்லையா. சோ அவருடைய படைப்பில் தேவர்கள் எல்லாமே படைக்கப்பட்டது அவரால தான் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சிருக்கோம். சோ அவர் எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே அவர் இருக்கார் என்றதையும் நாம படித்து கொண்டிருக்கோம். ஆனா இவர்கள் எல்லாமே டைரக்டா நமக்கு இன்வால்வ்மெண்ட் இல்லையா, ஆனா பகவான் இன்டைரக்டா தான் நமக்கு இன்வால்வ்மெண்ட். ஹி இஸ் நாட் டைரக்ட்லி இன்வால்வ்ட் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். நானா ரூபத்துல இருந்தாலுமே அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய விரிவாக்கங்களாக தான் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. விராட் ரூபத்திலையும் பார்க்கின்றோம், விலாச விரிவாக்கம் நாம வந்து ஆன்மீக உலகத்துல பார்க்கின்றோம், விராட் ரூபத்தை நாம இந்த பௌதிக இயற்கையில பார்க்கின்றோம். வாட் இஸ் த பேசிஸ் ஆஃப் கிரியேஷன், அதாவது இந்த படைப்பும் தொழில் பாத்தீங்கன்னாக்கா அதற்கான பேசிஸ் என்ன அப்படிங்கறது வந்து நாம வந்து பார்க்கின்றோம். So the creation takes place to accommodate inclinations or desires of the various living entities. நாம இந்த லோகத்துல வரணும்ன்ற ஒரு ஆசையை நம்ம ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பகவான் பாத்தீங்கன்னாக்கா பிரம்மருடைய பகல் வரும்பொழுது இந்த படைக்கும் தொழிலையே மேற்கொள்கின்றார். அதுக்கப்புறம் நோ டைரக்ட் இன்வால்வ்மெண்ட் இல்லையா, மெட்டீரியல் நேச்சர் ஆக்ட்ஸ் பை லார்ட்ஸ் டிசையர் ஒன்லி, அவருடைய வில்லால் தான். தட் மீன்ஸ் வாட் எவர் அவருக்கு எது பிடிக்கின்றதோ அதுதான் நீங்க நடக்கின்றது. இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், இஸ் த ப்ரொப்ரேட்டர் அப்படிங்கறது வந்து நம்ம படிக்கின்றோம். which implies Krishna has no direct involvement but acts through the material nature. அதாவது அதற்கான அவர் படைத்த அவங்க மூலியமா தான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே இங்கே நடக்கின்றது இந்த பிரபஞ்சத்துல. everything is definitely under the supreme will of the Lord because he enters into the three Vishnu forms of into the Mahat Tattva. இந்த பிரபஞ்சமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மகத் தத்துவம் என்பது நமக்கு தெரியும். பிரகிருதி, இந்த பௌதீக இயற்கை வந்து பாத்தீங்கன்னாக்கா மகத் தத்துவம் என்று கூறப்படுகின்றது. சோ 3 புருஷ அவதாரங்கள் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் அந்த ரூபத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கிறார். இப்போ நெக்ஸ்ட் 10th ஸ்லோகம். மயா தேக்ஷேனஹ பிரகிருதி சுயதேஷா சராச்சரம் ஹேதுனானேன கௌந்தேய ஜகத் விப்ரரிவார்த்ததே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மயா அப்படின்னாக்கா பகவானை குறிக்கின்றது, மாம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அகம் அன்ற அந்த இதுதான் அது மீனிங் வந்து. அத்தியக்ஷேனஹ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹி இஸ் த மேனேஜ்மெண்ட் சுப்ரீம் அந்த பொசிஷன் ஆக்சுவலி. ஸோ இந்த பௌதீக இயற்கையிலே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய டைரக்ஷன் கீழே தான் இயங்கின்னு இருக்கு. இட் இஸ் அண்டர் ஹிஸ் சூப்பர்விஷன் ஒன்லி எவ்ரி திங் இஸ் ஹேப்பனிங். அவருடைய ஆளுமைக்கு கீழே தான் இது எல்லாமே, அவருடைய ஆளுமை கீழே இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே இயங்குகின்றன. ஸோ இட் இஸ் ப்ரொடியூசிங் ஆல் மூவிங் அண்ட் நான் மூவிங், அதாவது சராச்சரம் என்றால் அதாவது மூவிங் அண்ட் நான் மூவிங் பீயிங்ஸ், அதாவது நாம் எல்லாருமே நகரக்கூடியவர்கள் இல்லையா. நான் மூவிங்னாக்க மரம் செடி கொடிகள் இந்த மாதிரியான இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து படைக்கப்படுவது அவருடைய பார்வையினால, அவருடைய சூப்பர்விஷன்ல தான் எல்லாமே நடக்கின்றது. பை இட்ஸ் ரூல் this manifestation is created and annihilated again and again. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த ஆளுமைக்கீழ இருக்கக்கூடிய அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரமே பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்ச தோற்றமே வந்து பாத்தீங்கன்னாக்கா படைக்கவும் படுகின்றன, அழிக்கவும் படுகின்றன, மீண்டும் மீண்டும் படைக்கும் படியில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வழிபடுபவர்கள் வழிபடாதவர்கள் அவர்களை பற்றி பேசுவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஸ்லோகங்கள்ல வர்றது. ஸோ இதை வந்து நாம வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஸோ நாளைக்கு கொஞ்சம் we'll be able to do more. ஏன்னா இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன் இருந்ததுனால நான் வந்து இன்னைக்கு 6 o'clock ஆக போறது இன்னும். ஐ வில் ஸ்டாப் ஹியர். பாதியில நான் மீண்டும் விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. எல்லாரையுமே அன்மியூட் பண்றேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நீங்க படிக்கணும்னா அந்த பர்பட் படிக்கலாம்,
நாரத மகரிஷி பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பூர்வ ஜென்ம செகண்ட் ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருப்பாங்க. சோ பூர்வ ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சர்வன்ட் மேய்டுக்கு மகனாக பிறந்து அந்த சதுர்மாசியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிஷி முனிகளுக்கு சேவை செய்து அவர்கள் வந்து விட்டு போன மீது இந்த பிரசாதத்தை உண்டதுனால்தான் அவருடைய அடுத்த ஜென்மம் வந்து ஒரு தேவரிஷியாக பிறக்கக்கூடிய ஒரு மார்க்கம் அவருக்கு கிடைத்தது. சோ நாம யாரோட அசோசியேஷன் வச்சிருக்கோமோ அந்தனுடைய சுபாவம் நமக்கு வரும். அதற்கேற்ற கர்மங்களை நாம செய்வோம். அதற்கான பலன்களை தான் நாம வந்து அடுத்த ஜென்மத்துல நாம வந்து அனுபவிப்போம். அடுத்த ஜென்மம் என்னன்றது நிர்ணயிக்க போறது வந்து நாம இந்த ஜென்மத்துல செய்யக்கூடிய கர்ம பலன்களும் பெண்டிங் இருக்கக்கூடிய கர்ம பலன்களும் சேர்த்துதான். ஓகே, ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க கேட்கலாம் இப்போ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி, இந்த ஷீரோதய விஷ்ணு சொன்னீங்க, அதே மாதிரி ஒரு 2-3 கிளாசிபிகேஷன் சொன்னீங்க. கொஞ்சம் ஆமா ஆமா சொல்லுங்க. அந்த கிளாசிபிகேஷன் மட்டும் சொன்னீங்கன்னா. ஓகே, அதாவது 3 புருஷ அவதாரங்களை பற்றி கேட்கிறீங்களா நீங்க? எஸ் மாதாஜி. ஓகே, நீங்க அந்த கோலோகா சார்ட்ல நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சோ மேல பாத்தீங்கன்னாக்கா கோலோகா விருந்தாவனா, அயோத்தியா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வைகுண்டங்கள் எல்லாமே இருந்தது பாத்திருப்பீங்க. சோ கீழே பாத்தீங்கன்னாக்கா தேவி தாமம் அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க, ஒரு சிங்கிள் இது. அந்த சென்டர்ல பாத்தீங்கன்னாக்கா பிரிஜா நதி போறக்கூடியது, அதாவது கேஷுவல் ஓஷன் சொல்லியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னாக்கா மகாவிஷ்ணுவனுடைய ஃபர்ஸ்ட் விரிவாக்கமாக, அதாவது இங்க நடக்கக்கூடிய இந்த பௌதிக இருக்கைகளுடைய விரிவாக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா விராட் ரூபம் என்று சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது 3 குணங்களோட கலந்த இந்த கீழ்நிலையான ஒரு அதாவது எல்லாம் கீழ் ஆற்றல் கொண்ட இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கை. மேல்மையான ஆற்றல் உடையது வந்து ஆன்மீக இயற்கை. சோ அந்த பிரம்ம ஜோதிர் அப்படின்ற அந்த ஒரு லைனை நீங்க பார்த்திருப்பீங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய ரூபத்திலிருந்து வரக்கூடிய அந்த எஃப்ளூஜன்ஸ், அதாவது அந்த பிரகாசம் தான் அங்கே ஆன்மீக உலகத்தினுடைய ஆகாயமாக வந்து காட்டப்படுகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த கேஷுவல் ஓஷன்ல பாத்தீங்கன்னாக்கா படுத்துட்டு இருக்க ஒரு மூலை தான் வந்து பாத்தீங்கன்னா மேகமூட்டமாக வந்து காணப்படும். அந்த மேகமூட்டம் வந்து வேற எதுவும் கிடையாது, அதுதான் மகத்தத்துவம் என்பது. மகத்தத்துவம் என்றால் இந்த பௌதீக பிரகிருத்தியை பற்றி சொல்வதுதான். அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட பத்தி பேசுறதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகத்தத்துவம் என்று அதுல இருந்து தான் இந்த ஒவ்வொரு அண்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம படைக்கப்படுவதை பார்க்க போகின்றோம். இந்த மகத்தத்துவத்துள்ளதான் அடங்கி இருக்கின்றது இந்த பௌதீக இயற்கை. அதுல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம் பாத்தீங்கன்னாக்கா கார்னோதாக்ஷி விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் பாத்தீங்கன்னா விரிவாக்கம் வந்து அவர் படுத்துட்டு இருப்பார். அவருடைய திருஷ்டியிலிருந்தும் பாத்தீங்கன்னா அவருடைய பார்வையிலிருந்தும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்தும் வரக்கூடிய இதுதான் பாத்தீங்கன்னாக்கா பல்வேறு அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. எவ்வாறு அந்த அண்டங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இருக்கும்னாக்கா ஒரு நூல்ல வந்து முத்துக்களை கோர்த்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருக்கும். சோ பல்வேறு அண்டங்களை வந்து பகவான் படைக்கின்றார் என்றால் பிரம்மருடைய பகல் வரும் பொழுது அந்த கல்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியும் பிரம்மாவுடைய ஆயுட்காலம் என்னன்னு நமக்கு தெரியும் இல்லையா, 100 ஆண்டுகள். அது வந்து எப்படி ஈக்குவேட் பண்றோம்னாக்கா நம்ம வந்து 311.04 ட்ரில்லியன் இயர்ஸ் வரும். அதுக்கான கால்குலேஷன்ஸ் எல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், 4th சாப்டர்லயே நீங்க படிச்சிருப்பீங்க. சோ 4 யுகங்கள், ஒரு கலியுகம், 2 மடங்கு துவாபர யுகம், 3 மடங்கு கலியுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திரேதாயுகம், 4 மடங்கு கலியுகம் வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகம், 10 யுகங்கள் கேட்டு ஒரு திவ்ய யுகம், 71 யுகங்கள் வந்து திவ்ய யுகங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மன்வந்திரம், 14 மனுக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு கல்பம். அது மாதிரி வந்து 36,000 இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இவருடைய ஆயுட்காலம் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. சோ பிரம்மாவுடைய பகலை போல நீண்டதுதான் அவருடைய இரவும் அப்படிங்கிறது வந்து படிச்சிருக்கோம். சோ அவருடைய பகல் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த படைப்புகள் எல்லாமே ஏற்படுத்தப்படுகின்றன. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணு ரூபத்துல நம்மளை எல்லாருமே ரட்சிக்கின்றார் இங்கே. அதுக்கப்புறம் அழிக்கப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எல்லா அண்டங்களுமே பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றன. இதுதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த ப்ராசஸ். சோ இந்த ப்ராசஸ் எப்படின்னாக்கா பகவானுடைய வில், பிகாஸ் ஆஃப் அவருடைய வில்னாலதான் இது நடக்குது. அவருடைய அனுமதியால தான் இந்த படைப்புமே ஏற்படுத்தப்படுகின்றது. ரட்சிக்கவும் செய்கின்றார், அழிவும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அனுமதியால் தான் நடக்கின்றது. மீண்டும் மீண்டும் இந்த உலகம் எதற்காக படைக்கப்படுகின்றது என்றால் நம்ம இந்த பிரபஞ்சங்கள் அதாவது தோன்றப்படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பின்ன பகுதிகளாக பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர்வாழிகள் எல்லாமே வந்து பிறக்கப்படுகின்றன. ஒன்று பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஆன்மீக உலகம்,
இன்னொன்று அதாவது விலாச விரிவாக்கங்கள் எல்லாமே அங்க நடக்கின்றது. அவருடைய பின்னப்பகுதிகளாக வந்த நாம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா பின்னப்பகுதிகளாக நாம வந்த எல்லாருமே ஒரு தீப்பொறி போலதான் நம்ம எல்லாம் சிறு ஆன்மா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அணு ஆத்மா சைஸ் தான் நம்ம எல்லாருமே. நமக்கு என்னன்னாக்கா இந்த பௌதிக இயற்கையில போகக்கூடிய அந்த ஆசைகள் வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் இங்க வந்து நம்மள வந்து இங்க அனுப்பி விடுறார். நாம் எல்லாருமே நித்திய பத்தர்கள். பாகவதத்துல நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சீங்கன்னாக்கா எதற்காக இந்த பௌதிக இயற்கை படைக்கப்படுகின்றது என்றது ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காங்க. அதனுடைய ஸ்லோகம் நம்பர் கூட நான் வந்து நோட் பண்ணியிருக்கேன், ஒரு நிமிஷம் சொல்றேன். நீங்களும் எப்பயாவது டைம் கிடைக்கும் பொழுது பாகவதத்தை நீங்க வாசிக்கணும். சோ பாகவதத்துல நித்திய பர்தர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் கேண்டோல 3வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே. சோ காஸ் ஆஃப் கிரியேஷன், எதற்காக இந்த பிரபஞ்சங்கள், பகவான் எதுக்கு நம்மள இங்க அனுப்பணும், நாம ஏன் வந்து இங்க கஷ்டப்படணும், நாம ஏன் பாவத்தை செய்யணும், நாம எதுக்கு புண்ணியங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிற அந்த கொஸ்டின் எல்லாமே நமக்கு வரும் இல்லையா? சோ அந்த கொஸ்டின் எதற்குனாக்கா நாம் எல்லாருமே நித்திய பத்தர்களாக இருப்பதால், நாம அஜ்ஞானத்திலே உழண்டிருப்பதால், நாம வந்து ஞானத்தை பெற்றுதான் பகவானிடத்தில் போகணும் என்ற இது இருப்பதால், அப்பதான் அங்க போனா நம்ம ஸ்திரமான புத்தியோட வந்து அங்க வந்து கடைசி வரைக்கும் இருக்க முடியும். நாம நித்திய பத்தர்களாக இருக்கும் பொழுது நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அறியாமையில் இருப்பதால், அந்த செயல்களினால் வரக்கூடிய பாவங்கள் எல்லாமே நம்மளுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ்ல இருக்கிறதுனால அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு தான் நாம வந்து அவர்கிட்ட போகணும். சோ படைக்கும் தொழிலை எதற்காக செய்கிறார் பகவான் என்றால், ஒன்று நாம இங்க வர வேண்டிய ஒரு கட்டாயம் எதற்கென்றால் நாம we are desiring to come. எதனால் என்றால் நாம பத்தர்களாக இருப்பதால். சோ பத்தர்களாக இருப்பவர்களை வந்து நன்னிலைப்படுத்தி தான் அவர் வந்து அவருடைய இடத்திற்கு சேர்த்துக் கொள்கின்றார். இது ஒரு டெம்பரவரி லொகேஷன். நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேலன்சிங் கண்டிஷன் ஆகிறதுக்காக வந்திருக்கக்கூடிய இந்த லொகேஷன் வந்து டெம்பரரி லொகேஷன். சோ கேஷுவல் ஓஷன்ல வந்து படுத்துண்டு அவர் அண்டங்களை படைக்கின்றார். ஒரு அண்டத்தை நீங்க வந்து ஓப்பன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு நட்ஷெல் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து படுத்துட்டு இருப்பார். கார்போதியாட்சி விஷ்ணுவாக படுத்துட்டு அவருடைய நாபிலிருந்து வரக்கூடிய அந்த கமலத்தின மேல லோகம் பாத்தீங்கன்னாக்கா சத்தியலோகம், அதாவது பிரம்மலோகம் இருக்கும். 14 லோகங்கள் உண்டு. சோ நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிற தேவர்களுடைய லோகங்களும் உண்டு. நம்ம வந்து 7வது லோகமாக நடுவுல இருக்கும். நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அசுரர்கள், இல்லைன்னாக்கா கீழான இருக்கக்கூடிய உயிர் வாழிகள் வாழக்கூடிய நிலங்கள், அந்த லோகங்கள் எல்லாமே இருக்கின்றது. சோ நாம செய்யக்கூடிய பாவ கர்மங்கள் புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம பக்தி யாருக்கு செய்கின்றோம், எந்த தேவதையை வணங்குகின்றோம், அந்த உலகங்களுக்கு செல்கின்றோம். இல்லைனாக்கா நம்ம வந்து பகவானுக்கே வந்து பக்தி செய்தாலும் நம்மளுடைய பாவ புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா ஒன்று நாம வந்து சொர்க்கலோகத்திற்கு சென்று மீண்டும் ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்து இங்க வந்து மீண்டும் நல்ல காரியங்கள் செய்து பகவானுடைய லோகத்திற்கு அடைகின்றோம். இல்ல பிற தேவர்களே வணங்கின்னு இருக்கோம்னாக்கா அந்தந்த லோகங்களுக்கு செல்கின்றோம். சொர்க்கம் என்பது இந்த லோகத்துக்குள்ளே இருக்கிறது தான், இந்த மகத்தத்துவத்துக்குள்ளே இருக்கிறது தான் சொர்க்கம். இந்த மகத்தத்துவத்தை தாண்டி விருஜாரிவரை தாண்டி அதுக்கப்புறம் பிரம்ம ஜோதிரை தாண்டி தான் நம்ம வந்து வைகுண்டத்திற்கே போகணும். சோ எவ்வளவு தூரம் இருக்குன்றது நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம சொர்க்கத்துக்கு போனா தட் இஸ் நாட் த ஹையஸ்ட் எலிவேஷன் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ எந்த லோகத்துக்கு போனாலுமே நாம திரும்பி இங்க வருவோம். ஒன்லி வைகுண்டம் போனா மட்டும்தான் நம்ம திரும்பி வரமாட்டோம். அதுதான் நித்தியமான ஸ்தலம், வேற எல்லாமே நித்தியமற்ற ஸ்தலம் தான். பகவான் இந்த அண்டங்கள் ஒன்னொன்னா படைக்கும் பொழுது, இப்போ ஒரு அண்டத்துக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஒரு உலகம் பிரம்ம சத்தியலோகத்தை படைத்தார் என்றால், கீழலோகம் வந்து பாதாளலோகம் வந்ததுனாக்கா அவர் இந்த அழிக்கும் பொழுது எந்த லோகம் உள்ள போறதோ அந்த லோகம் தான் ஃபர்ஸ்ட் வெளியே வரும் நெக்ஸ்ட் படைக்கும் பொழுது. சோ அந்த மாதிரி படைக்கும் தொழில் வந்து எப்படி செய்யணும், எவ்வாறு செய்யணும் என்றது எல்லாமே பகவான் வந்து பிரம்மருக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர் வாழ்கள் படைக்கக்கூடிய அந்த இது அவரும் 1000 ஆண்டுகள் தவம் இருந்துதான் வந்து அந்த வேதங்கள் எல்லாமே கற்றார். யாரு? பிரம்மர். இந்த படைக்கும் தொழில் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் ஒரு பிரம்மர் உண்டு. சோ இந்த பிரம்மருடைய ஆயுட்காலமும் பாத்தீங்கன்னாக்கா 100 ஆண்டுகள். அவருடைய இதுல, நம்மளுடைய இதுல கிடையாது. நம்மளுடைய கணக்கு பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 311. சோ இப்ப இந்த கார்போதியாட்சி விஷ்ணுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 14 லோகங்கள், நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் 3. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பர்டிகுலர் லோகம், நாம இருக்கிறது மிடில்ல, நமக்கு கீழே இருக்கிற லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா காமனா எடுத்துட்டோம்னாக்கா மேல் உலகங்கள், நாம சென்டர், நமக்கு கீழே இருக்கிறது கீழ் உலகங்கள், 3 உலகங்கள் என்று எடுத்துக்கொள்கின்றோம் நாம வந்து. அதே மாதிரி 84 லட்சம் ஸ்பீஷிஸ் வந்து இந்த லோகத்துல இருக்காங்க. இந்த பிரகிருத்தில அவங்களுடைய ஒவ்வொருடைய ஹிருதயத்திலுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து இருக்கின்றார். சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கார்.
அவர் அந்த பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஷீரோதாக்ஷி விஷ்ணுவாக இருக்கின்றார். இது 3வது புருஷாவதாரம். ஸோ ஃபர்ஸ்ட் புருஷாவதாரம் காரணோதாக்ஷி விஷ்ணு, 2வது புருஷாவதாரம் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள உட்புகுந்திருக்கின்றார் என்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதாக்ஷி விஷ்ணு, 3வது புருஷாவதாரம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேயும் உட்கார்ந்திருக்கார் அவர் வந்து. சோ அந்த உயிர் என்னும் அந்த ஜீவனும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம் என்று நாம படித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆல்ரெடி 11th சாப்டர்ல நீங்க ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. அதாவது விஸ்வரூப தரிசனத்துல வந்து நீங்க வந்து அவரை பற்றி நிறைய படிச்சிருப்பீங்க. அவர் எந்த ரூபத்துல இருக்கார் என்றதையும் நம்ம சொல்லியிருக்கார். உயிரில் இருக்கக்கூடிய உயிரும் நான் அப்படிங்கறத வந்து சொல்லியிருப்பார். சோ இத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைபவங்கள். சோ இத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். இந்த ஜடசக்தியும் வந்து அவர் தான் படிச்சார். நாம் எல்லாரும் இங்க நித்திய பத்தர்களாக இருப்பதால் நாம் இங்க வந்திருக்கோம். மேலும் நன்னிலை அடைந்து ஞானத்தை அடைந்து பகவானிடத்துல போய் சேரணும்ன்றதுதான் இலக்கு. அதற்கு ஒரே ஒரு மார்க்கம் பக்தி ஒண்ணுதான். சோ இதுதான் நம்மளுடைய பகவத்கீதையினுடைய சாராம்சமே. சோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி நீங்க சொன்னீங்க நாரதர் பெருமான் வந்துட்டு அவர் வந்துட்டு ஆக்சுவலி வந்துட்டு அவர் அதான் அவங்க மம்மி அவங்க அம்மா வந்துட்டு அதான் அந்த ரிஷிங்களுக்கு அந்த சாப்பாடு வச்சிருந்து சாப்பிட்டு ஸோ அவர் பின்காலத்துல வந்துட்டு ஒரு இதாங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்ப நம்ம கர்நாடகா வந்துட்டு மடஸ்தானம் சொல்லுவாங்க. அதாவது இந்த அதான் பிராமன்ஸ்க்கு வந்துட்டு சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட வந்துட்டு இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு வந்துட்டு அவங்க சாப்பிட்டு வச்சிருந்த இலையில வந்துட்டு அது இது பண்ணுவாங்க, அந்த ரோல் பண்ணுவாங்க. அப்ப அந்த ஸ்கின் அது ஒரு நம்பிக்கை. பட் அது ஆயின இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை மாதாஜி? அதே மாதிரி தான் ராமானுஜருடைய குரு வந்துட்டு யாதவ பிரகாஷர். எஸ் யாதவ் குரு வந்து பாத்தீங்கன்னாக்கா சாமானியமா ஒரு குரு வந்து ஒரு வீட்டுல வந்து உணவு அருந்த மாட்டார்கள். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த வீட்டு வந்து புனிதத்துவம் பெறணும்னு நினைச்சா மட்டுமே ஒரு குரு வந்து அந்த வீட்டுக்கு வருவாங்க. சோ அந்த குருனுடைய மகிமை அப்படி. ஏன்னா அவர் சமாதி நிலை. சோ ஹி இஸ் த ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் த காட் ஹியர் இல்லையா? சோ பகவானுடைய அந்த ஆன்மீக இயல்புகள் என்ன இருக்கோ அந்த இயல்பு இவங்க கிட்ட இருக்கும். ஆனா அளவுதான் வந்து கம்மி. சோ அந்த திவ்யத்தியம் பொருந்த அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வைப்ரேஷன் எல்லாமே அவருடைய காது கண் எல்லாமே டிவினிட்டியாவே இருக்கும். சோ அந்த மாதிரி ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தவர்கள் வந்து அவர்கள் விட்டு போன அந்த ரெமினன்ஸ நாம வந்து சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கும் ஆத்ம சுத்தி என்பது ஏற்படுகின்றது. தட் இஸ் வி ஆர் கெய்னிங் த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. அங்க பேசிக்கலி எனர்ஜி லெவல்ஸ் தான் பேசுறதாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனால நாம பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்தப்படுகின்றோம். நம்ம ஆத்ம சுத்தியும் நமக்கு ஏற்படுகின்றது. அதனாலதான் ஒரு குரு வந்து ஃபர்ஸ்ட் எங்கன்னா நீங்க ஒரு மடத்துக்கு போங்க, குருவுக்கு ஃபர்ஸ்ட் சர்வ் பண்ணிட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த பவுல் இருக்கக்கூடிய சாப்பாடை வந்து பிரசாதத்திலையும் கலந்துருவாங்க. ஈவன் பகவானுடைய நிவேதனம் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுப்பாங்க. கோயில்ல கூட நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பெருமாள் கோயில கூட பாருங்க, எல்லாவற்றையுமே எடுத்துட்டு போயிட்டு பகவான் முன்னாடி வச்சிருவாங்க. அந்த நிவேதனம் திரை போட்டு நிவேதனம் பண்ணிடுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து நம்ம வெளியே கொடுப்போம். ஏன்னா அவர் கண்ணாலே சாப்பிட்டுருவார். பகவான் வந்து நிறைய சாப்பிடணும்ன்ற இல்ல, அவர் கண்ணாலேயே சாப்பிடக்கூடியவர். அவரை பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஒவ்வொரு பாகமும் பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு செயல்களுக்கு ஈடுபடுத்தப்படும். கண்ணால சாப்பிட முடியும், அதுக்கப்புறம் கையால நடக்க முடியும். அதாவது கை கூட பாத்தீங்கன்னா இங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக உலகத்துக்கு வரைக்கும் கை நீட்ட முடியும் அவரால. சோ அந்த மாதிரி அவருடைய விரிவங்கங்கள் அவருடைய ஆற்றல்கள் வந்து பாத்தீங்கன்னா